ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். 18 days கோர்ஸ்ல வரவேற்கிறேன். இன்னைக்கு என்னது ரெண்டாவது செகண்ட் டே பாக்குறோம். நிறைய பேர் நேற்றுக்கு வர முடியாத சூழ்நிலையில இருந்ததுனால இன்னைக்குதான் வந்திருக்காங்க. நோ ப்ராப்ளம். நேற்றுக்கெல்லாம் பகவத்கீதா ஆரம்பமே ஆகலை. வெறும் அந்த இதுதான் ப்ரிஃபேஸ் மாதிரி தான் இருந்திருக்கு நேற்றுக்கு. இன்னைக்குதான் ஆக்சுவலி கிருஷ்ணர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறார். வாட் இஸ் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அர்ஜுனனுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறார். அவர் ரொம்ப குழப்பத்துல இருக்கார். அப்ப அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறார். நம்ம பாடத்துலயும் அதெல்லாம் இருக்கு. ஸோ யூ ஹவ் நாட் மிஸ்ட் மச். ஓகே, யூ கேன் கேட்ச் அப். அப்ப இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னாக்கா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர். அதுல இருந்து நம்ம படிக்கிறோம். அந்த டேட்டையும் நம்ம வழங்கிட்டு நம்ம வந்து இதுக்குள்ள போகலாம். அது வந்து ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எல்லாரும் மியூட்லயே இருங்க. அதை பட்டனை தொடவே வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த ஸ்லோகம் எல்லாம் வரும்போது நான் படிக்க சொல்லும் போது நீங்களா ஹேண்ட் ரைஸ் பண்ணும்போது அவங்களை கூப்பிட்டேன்னாக்கா அப்போ அந்த பட்டனை அமுத்தி நீங்க படிச்சா போதும். ஓகே, எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்மளோட பிரேயர்ஸ். இப்போ பிரேயர்ஸ்ல வந்து இப்ப நான் வந்து இன்னையில இருந்து இப்ப நேற்றுக்கு நான் படிச்சுட்டேன். இன்னையில இருந்து ஒரு டிவோட்டி கேன் ஸ்டார்ட். அதுலயும் ஓல்ட் டிவோட்டிஸ்ல நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ நியூ டிவோட்டிஸ் கேன் கீப் லிஸ்னிங். நீங்க கேட்க வந்துடும். ஒரு 4-5 நாள், மேக்ஸிமம் ஒரு 10 நாள்ல எல்லாருக்கும் வந்துடும். ஏன்னா தமிழ்ல தான் போட்டிருக்கேன். தமிழை பார்த்து படிக்கணும், அவ்வளவுதான். ஓகே, இதுல யார் வந்து ஓல்ட் டிவோட்டிஸ் தே கேன் ரேஸ் ஹேண்ட். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால ஐ கேன் நாட் ஃபைண்ட். இப்போ யாருக்கு இந்த பிரணத்தி படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, சௌரியப்படுமோ, ஃப்ரீயா இருக்கீங்கன்னாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். இல்லாட்டா பவிதா மாதாஜி நீங்க ஆரம்பிச்சுங்க. பவிதா மாதாஜி ஆரம்பிக்கிறேன் மாதாஜி. சாந்தி மாதாஜி நாளைக்கு நீங்க பண்றீங்களா? ஓகே மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. பவிதா மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तथाति स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्विदां तं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुपश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदाताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. தேங்க்யூ ஸோ மச். இன்னைக்கு வந்து பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு புரிஞ்சுக்கலாம்? நேற்றுக்கே நான் சொன்ன போல கொஞ்சம் கொஞ்சமா தான் புரிஞ்சுக்க முடியும். ஒரு என்னது டிராப் பை டிராப்பா தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா 18 daysல ஃபுல்லெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. இருந்தாலும் ஃபுல் சாப்டரோடு ஒரு துளி நம்ம வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். இன்னைக்கு என்னது? அத்தியாயம் 2.
அப்ப இதோட டைட்டில் வந்து கீதையின் உட்பொருள் சுருக்கம். இன்னைக்குதான் ஆக்சுவலி கீதையோட சாராம்சம் மாதிரி உள்ள என்ன கண்டென்ட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம படிக்க போறோம். அது எதை பத்தி பேசியிருக்கு, கீதையில என்னெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமா சம்மரி மாதிரி பார்க்க போறோம். இது வந்து யார் எழுதியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம யாருடைய போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம்னாக்கா ஸ்ரீல பிரபுபாதர் அவர் எழுதின போதனைகளை தான் படிக்கிறோம். அவரோட புக்ல தான் எடுத்து படிக்கிறோம். அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா, இஸ்கானோட ஸ்தாபகர் ஆச்சாரியா. இஸ்கானோட ஃபுல் ஃபார்ம் என்னது? கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவரோட போதனைகளின் அடிப்படையில் நம்ம வந்து இதெல்லாம் படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம், அது வந்து கொஞ்சம் ஒரு குவிக் ரீகேப் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் மறந்து நமக்கு வந்து நினைவு இருக்கும். நேற்றுக்கு இதெல்லாம் படிச்சோம் அப்படின்னு. நேற்றுக்கு டைட்டில் என்ன இருந்தது? அர்ஜுன விஷாத யோகா. விஷாதம்னு என்னது? ரொம்ப வருத்தத்துல இருந்தார். ஏன் வருத்தத்துல இருந்தார்? திரும்பி அதை ஒரு குவிக்கா ரீகேப் பண்ணோம்னாக்கா வந்து இது வந்து மகாபாரத போர்ல வந்து ஒரு சின்ன ஒரு 45 நிமிஷம் கிருஷ்ணர் பேசின அந்த ஒரு எபிசோட் தான் இது. இந்த 45 நிமிஷத்துல அவர் என்னெல்லாம் கேட்டார், அர்ஜுனாக்கு என்னெல்லாம் டவுட் இருந்தது, கிருஷ்ணர் என்னெல்லாம் பேசினார், டவுட் கிளியர் பண்ணினார், அதுதான் படிக்கிறோம் நம்ம. பட் ஆனா வந்து வீராப்பா வந்து இந்த இதுல போலாம், போர் புரியணும். ஏன்னா அந்த நிர்பந்தம் வந்து கொடுத்து துரியோதனை வந்து அந்த அவரோட இடத்துல வந்து ஒரு குண்டூசி இடம் கூட நான் தரமாட்டேன், இதெல்லாம் எங்களுக்கு தான் அர்ஜுன் பாண்டவாஸ்க்கு தரமாட்டேன் சொன்னதுனால அப்ப போர்லதான் போர் புரிஞ்சாதான் முடியும் அந்த மாதிரி சொன்னோன்னே சரி போர் புரியலாம், வேற வழி இல்ல. க்ஷத்ரியர்களுக்கு எல்லாம் எப்படின்னா போர் அப்படி சொல்லித்தனா கண்டிப்பா அவன் வந்து இல்ல போர்லாம் பண்ண முடியாது, போர்லாம் புரிய முடியாதுன்னு சொல்ல முடியாது. தே ஹேவ் டு, அவளுக்கு கண்டிப்பா பண்ணிதான். அப்போ வேற வழி இல்லாம சரி போர் புரிஞ்சு நம்ம வந்து ஜெயிச்சா கிடைக்கும் அப்படின்னு. அப்ப இவ அர்ஜுனாக்கு என்ன இருந்ததுனாக்கா, இந்த 2 அணிக்கு நடுவுல வந்து இந்த தேரை கொண்டு போ கிருஷ்ணர்கிட்ட சொல்றேன். ஏன்னா கிருஷ்ணர் தான் தேரோட்டுறார். பாண்டவாசோட இந்த இதுல அர்ஜுனன் உட்கார்ந்து தேர அது கிருஷ்ணர் தான் ஓட்டுறார். அப்ப சொல்ற நீ வந்து இந்த 2 அணிக்கு நடுவுல வந்து இந்த இதை கொண்டு போ, தேரை கொண்டு போ, எனக்கு பார்க்கணும் நம்ம எதிரணியில யாரெல்லாம் இருக்காங்க, நம்மளை எதிர்த்து யாரெல்லாம் போர் புரியறாங்க, எனக்கு அவங்க எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு தேரை கொண்டு போ சொன்னதுனால கொண்டு போறார். கரெக்டா எங்க கொண்டு போய் நிறுத்துறார். அவர் வந்து பெரிய ஒரு இது கிருஷ்ணர் எப்படின்னா ஏதோ சாதாரண ஆள் மாதிரி இல்லை இல்லையா, அவர் பகவான் தானே, அவருக்கு தெரியும் எங்க டச் பண்ணா அவருக்கு வந்து எப்படி எல்லாம் அர்ஜுனை வந்து ஃபீல் பண்ணுவான்னு எல்லாம் தெரியும். எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துறதுக்கு பதிலா எங்க கொண்டு போய் நிறுத்தினா தாத்தா இருக்கிற இடம், பீஷ்மர் இருக்கிற இடம், அவர் குருமார்கள் எல்லாம் இருக்காங்க அவங்க இருக்கிற இடம், ஃபுல் கசின்ஸ் எல்லாம் இருக்கிற இடமா பார்த்து நிறுத்துறார். அப்ப அதெல்லாம் பார்த்துட்டு இவருக்கு வந்து ரொம்ப வருத்தம் வந்துடுது. இவங்களெல்லாம் கொன்னு எனக்கு அந்த ராஜ்யம் படித்த எனக்கு என்ன பயன், எனக்கு அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் வேண்டாம், என்னோட மனுஷாலேயே நான் கொலை பண்ணிட்டேன் அப்படிதான் சொல்றாரு அவர். ஐ எம் கோயிங் டு கில் தெம், இட் இஸ் a great sin. இவங்களெல்லாம் கொலை பண்ணா எனக்கு பெரிய பாவம் கிடைக்கும் அந்த மாதிரி எல்லாம் எண்ணி அவர் ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி மன வருத்தமாயி அவருக்கு ஒண்ணுமே எனக்கு புரியல, கிருஷ்ணா நீ தான் எனக்கு வந்து எல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சரணடைகிறார். அந்த லெவலுக்கு வந்துட்டார். ஏன்னா ரொம்ப அவர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டார். தான் அர்ஜுன விஷாத யோகா. அப்ப ஏன் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை? பிகாஸ் அவர் ரொம்ப இரக்க குணம். அந்த ஆன்சரே எல்லாம் போட்டிருக்கு. ரொம்ப இரக்க குணம். எதிரணியில யார் இருந்தா என்ன போர் புரியணும்னு வந்தா அவங்களுக்கு அடிச்சு தள்ளணும் அந்த மாதிரி எண்ணெல்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் என்னோட என் மனுஷால கொன்னு அதுக்கப்புறம் நான் அந்த வாழ்க்கை வாழ்ந்த என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்பமின்மை அவெல்லாம் இறந்து போன அப்புறம் நான் மாத்திரம் அந்த ராஜ்யத்துல இருந்து ஆளறதுக்கு இதுல ஒண்ணு எனக்கு இன்பம் கிடையாது. ஆனா அப்படி இவாளெல்லாம் கொலை பண்ணா அது பெரிய பாவ செயல். குடும்ப பாரம்பரியம். அந்த மாதிரி நிறைய ராஜாமார்கள், நிறைய பேர் கௌரவாஸ் மாத்திரம் இல்ல, நிறைய அவளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய ராஜாமார்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்றதுக்கு வந்திருக்காங்க. அந்த வீட்டுல இவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க வீட்டுல ஒரு தாத்தா இல்லை, அப்பா இல்லை, சித்தப்பா இல்லை, அந்த மாதிரி ஒரு கதி வந்துடுமே. அப்ப அந்த ஃபேமிலிக்கு யார் வந்து பதில் சொல்லுவா? குடும்ப பாரம்பரியம் எல்லாம் நஷ்டம் ஆகி போகிவிடுமே அப்படின்னு அவர் ரொம்ப திங்க் பண்றாரு. இருமனம்னா ரொம்ப கன்ஃபியூஸ். நான் பண்ணணுமா, சண்டை புரியணுமா வேண்டாமா? பேட்டில் ஃபீல்ட்ல போயிட்டு சண்டை போடலன்னா என்ன ஆகும்? பிரயோஜனமே இல்லை இல்லையா? ஒரு க்ஷத்ரியன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு புரியதான் வேணும். ஆனா மனசே இல்ல, ரொம்ப கன்ஃபியூஸா இருப்பான். இதனாலதான் இந்த மாதிரி ஒரு 5 ரீசன்னால அவருக்கு வந்து போராட விருப்பம் இல்லாமல் இருந்தது. அப்புறம் கிருஷ்ணர் ஏன் சிறந்த குரு? அவர் வந்து எடுத்து சொல்லற, இல்லை நீ நினைக்கிற அப்படி இல்லை, நீ இந்த மாதிரி திங்க் பண்றது தப்பு சொல்லிட்டு அவர் வந்து எடுத்து காட்டப்படுற. இனிமேதான் அவர் திறக்க போறார் வாயை, இனிமேதான் திறந்து 11th verseல இருந்து அவர் வந்து சொல்ல போறார். ஒரே போர்க்களத்தில் 3 நபர்களின் வெவ்வேறு எதிர்வினைகள், அதுவும் பார்த்தோம். 3 பேர் யாரை பார்த்தோம்? திருதராஷ்டிர மகாராஜாவோட கண்ணோக்கத்தை அவரோட கண்ணோட்டத்தை பார்த்தோம். என்ன சொல்றார்? ஃபர்ஸ்ட் ஸ்லோகால அவர் எப்படி சொல்றார்? என் பிள்ளைகளும் என் தம்பி பிள்ளைகளும் பாண்டு புத்திரா
அவங்களும் என்ன செய்யறாங்கன்னு, எல்லாரும் என் மக்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொல்லாம என் பசங்க என்ன செய்யறாங்க, என் பாண்டு புத்திரங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அவர் பிரிச்சு பாக்குறாரு. சோ அதுல என்ன தெரியறது, இஸ் மோர் அட்டாச் டு ஹிஸ் ஃபேமிலி. என்னோட பசங்க தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, அவங்கதான் வசதி, அந்த மாதிரி நினைச்சுன்னு சொல்றாரு. அது அந்த மாதிரி அப்ரோச் இஸ் வெரி மச் ராங். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தான் சொல்றேன், இது பகவத்கீதாங்கிறது ஒரு லைஃப் மேனுவல். லைஃப் மேனுவல்னா என்னது, நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அதுக்குதான் வழிகாட்டுறது. ஒரு ஸ்லோகத்துல இருந்தும் ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி பதில் கிடைக்கும். இதை பார்த்தா ஒரு மாதிரி ஒரு அம்மா அப்பா ஒரு மாதிரி ஃபேமிலி மேனுக்கு திரும்ப, அப்படியா கரெக்ட், நம்ம பசங்களை எல்லாம் கண்டிப்பா கராரா வளர்த்தணும், தப்பு பண்ணினா தப்புன்னு எடுத்து சொல்லணும், அந்த மாதிரி புரிஞ்சுப்பா. ஒரு ஸ்லோகம் அந்த ஒருத்தருக்கு ஒரு பாடம் மாதிரி நமக்கு அதோட ரிப்ளை கிடைக்கும். சோ அவன் திருதராஷ்டிர மகாராஜா பார்வை இல்லாதவர் தான், ஆனா மென்டலி ஆல்சோ அவர் ரொம்ப இது தன்னோட மக்கள் தான் தப்பு பண்ணாலும் அவங்கதான் கரெக்ட் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்காரு. அப்புறம் இவன் அர்ஜுனன் ரொம்பவே கம்பேஷன், ரொம்பவே இது ரொம்ப திங்க் பண்றாரு. நான் இப்படி பண்ணா எப்படி, என்னது பாவ செயலாக்கம் இன்பமின்மையாக்கும் இப்படி எல்லாம் நினைக்கிறேன். அதுவும் தப்பு. ஒரு இடத்துக்கு போயாச்சு, சண்டை புரியணும்னு போயாச்சு. இப்ப நம்ம இது இந்தியாலேயே பார்டர்ல நிக்கிறாங்க எல்லாரும், அங்க போயிட்டு எனிமீஸ் எல்லாம், ஐயோ நான் உனக்கு பொண்ணா, உனக்கு வீட்டுல எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னாக்கா அப்புறம் அவன் வீட்டுல எல்லாம் நீ இறந்து போனா ரொம்ப கஷ்டமாயிடும், நீ போப்பா, நீ எல்லாம் இந்த மாதிரி பண்ண சொல்லிட்டு இருந்தா கேட்பாளாவா? அவனை கொண்டு போட்டுட்டு போயிட்டே இருப்பா. அப்ப அந்த பார்டர்ல இருக்கிறோம் நல்ல வீரரா இருக்கணும், எனிமி எல்லாம் ஆக்கிரமிச்சா இம்மிடியட்டா கில் பண்ணணும், அந்த ஒரு தைரியம் இருக்கணும் அவனுக்கு. சோ எந்த இடத்துல எப்படி இருக்கணும் அது தெரிஞ்சிருக்கணும். பட் அர்ஜுனா அதுல வீக்கா இருக்கான். அவன் அந்த போர் புரியற இடத்துல இல்ல என்னோட தாத்தா என்னோட மனுஷா அப்படின்னு சொல்றது தப்பு. அப்புறம் வேற யாரோட பார்த்தோம், யார் பார்த்தோம், இவர் திருதராஷ்டிர மகாராஜா துரியோதனன். அவர் ரொம்ப இதா பேசுறார் யார்கிட்ட, துரியோதனன் அவரோட துரியோதனன் அவரோட குருஜி துரோணாச்சாரியர்கிட்ட ரொம்ப இதா பேசுறார். பாருங்க எதிரணியில யாரெல்லாம் இருக்கா பாருங்க, நீங்க வில்ல எப்படி எடுக்கணும், அம்பை எப்படி எய்யணும்னு சொல்லி கொடுத்தீங்க, அவங்க எல்லாம் உங்களோட எதிர நின்னு நம்மளையே கொலை பண்றது, நம்மளாம் எதிரணியில இருக்கும், நம்மள கொலை பண்றது துணிஞ்சு அவங்க நிக்கிறாங்க பாருங்கன்னு. அப்புறம் திருப்பதான் அவர் இதெல்லாம் சொல்றார். அது நேத்துக்கு இதை பார்த்தோம். திரும்பி ஃபுல் டீடைல் சொல்லணும்னா அப்புறம் ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லாவே சொல்லணும். சோ இந்த மாதிரி 3 பேரோட 3 கண்ணோட்டத்தை நீங்க ஃபர்ஸ்ட் சாப்டர்ல காட்டியிருக்காங்க. 3 நபர்களின் வெவ்வேறு எதிர்வினைகள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், அவர் இது 2.1 இருந்து 2.10 வரைக்கும் இந்த நெருக்கடி. என்ன நெருக்கடி, அர்ஜுனா கன்ஃபியூஸா இருக்காரு, போர்க்களத்துல வந்தாச்சு, இப்ப இது ஒரு நெருக்கடி, பண்ணணுமா வேண்டாமா, சில முதுகு காட்டின்னு ஓடிடலாமா. அப்ப கிருஷ்ணர் பதில் அவர் ஹெல்ப் பண்ண போறார். அப்ப இந்த நெருக்கடியை சமாளித்தல், அதுதான் 1 இருந்து 10 வரைக்கும் படிக்க போறோம். 11 இருந்து 30 வரைக்கும் எனது உண்மையான அடையாளம், கிருஷ்ணருடைய உண்மையான அடையாளத்தை அவர் காட்ட போறார். அப்புறம் 31 இருந்து 53 வரைக்கும் 2 கடமைகள், அதை பத்தி படிக்க போறோம். 54 இருந்து 72 நீடித்த மகிழ்ச்சி. இது ரொம்ப லாங் சாப்டர், 18 சாப்டர் அண்ட் செகண்ட் சாப்டர் இஸ் ரொம்ப லாங் சாப்டர். நம்ம எல்லா வேர்ஸ் எல்லாம் கவர் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பேசிக் லெவல்ல இருக்கும். சும்மா ஒரு மேலோட்டமா நம்ம பார்த்துட்டு போறோம். எஸ், இவருக்கு என்னெல்லாம் இருந்தது டவுட், அர்ஜுனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள், இந்த சாப்டர்ல தான் அவர் தீர்வு சொல்ல போறார். போன நேற்று சாப்டர்ல என்ன கேட்டார், இரக்க குணம், அவருக்கு ரொம்ப இரக்கம் இருக்கு. அர்ஜுனன் போராட விரும்பவில்லை, ஏன்னா அவருக்கு ரொம்ப இரக்கம். அதுக்கு கிருஷ்ணர் பதிலளிக்கிறார். 11 இருந்து 30 ஞான யோகம். ஞானம்னா என்னது, நாலேஜ் புரிய வச்சு, இப்படிதான் இந்த மாதிரி திங்க் பண்ண, நீ நினைக்கிற போல இல்லைன்னு அவர் புத்திமதி சொல்லி ஞானத்தை கொடுக்கிறார். நாம் உடல் அல்ல, அந்த மாதிரி நம்ம இனிமே வரும் அது பார்க்கலாம். நீ இது யாரை இறக்க வைக்கிறியோ அது அந்த மனிதன் இறக்க போறது இல்ல, அந்த மனிதன் யாரு, அது ஒன்லி உடல் தான் இறக்க போறது, உள்ள இருக்கிற ஆத்மா தான் ஆக்சுவல் பர்சன் இஸ் தட், உள்ள இருக்கிற ஆத்மா. மேல இந்த பாடி தான் அவுட்டர் கவர், அதுதான் கீழே விழுந்து விடும். அப்படி இன்பமின்மை, அதுக்கு ஒரு பதில் சொல்றேன். 31 37 கர்ம காண்டம்னா என்னது, செயல் பண்ணணும், நம்ம டியூட்டி இருக்கு, பண்ணி தீர்க்கணும், அவ்வளவுதான். சொர்க்கம் கிடைக்கும், இல்லாட்டா ராஜ்யம். அப்படின்னா என்னது, போர் புரியும் போது போயாச்சு, இப்ப என்ன திரும்பி வர முடியாது, அங்க போர் புரியறதுக்கு போயாச்சு. என்ன ஆகும், நீ இழக்க போற, நீ இஃப் யூ டை, நீங்க அந்த உயிரை விட்டுட்டேன்னா என்ன ஆகும், சொர்க்கலோகம் கிடைக்கும் உனக்கு. ஏன்னா அது தர்மக்ஷேத்திர குருக்ஷேத்திரம், அந்த இடம் ரொம்ப புண்ணியமான பூமி. அப்போ உனக்கு கண்டிப்பா அங்க இறக்குறவங்க எல்லாருமே மேலுலகத்துல போய்விடுவா. அப்ப அது சொர்க்கம் கிடைக்கும், இல்லாட்டா என்ன கிடைக்கும், நீ அப்படி இறக்கலை,
வேற இவாளெல்லாம் கில் பண்ணிட்டு இஃப் யூ வின், நீ வந்து இந்த பேட்ல வின் பண்ணிட்டேன்னா என்ன கிடைக்கும்? ராஜ்யம் கிடைக்கும். எய்தர் ஆஃப் இட் வந்து உனக்கு இதுதான் வின் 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 சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உனக்கு வந்து பெனிஃபிட் தான். அதனால நீ வந்து இன்பமின்மை எல்லாம் நினைக்காதே, ரெண்டு இடத்துலயும் உனக்கு வந்து இது கிடைச்சும், இது பெனிஃபிட் தான் அப்படின்னு. அப்புறம் என்ன சொல்றோம், நான் அவளையெல்லாம் கொலை பண்ண அது பாவ செயல் இல்லையா அப்படின்னாக்கா, அவருக்கு புத்தி, அகைன் புத்தி யோகம்னா என்னது? ஞான யோகம் தான். திரும்பி அவருக்கு வந்து எடுத்துரைக்கிறார். 33, 38ல இருந்து 53 வரைக்கும் சொல்றாரு, பக்தி செயல்பாடு பாவம் இல்லை. பக்தியோட பகவானுக்கு நினைத்துட்டு நம்ம என்ன செயல் பண்ணினாலும் அதுல வந்து பாவமே பாவம் வராது. அப்ப என்ன, பகவானை நினைச்சு நம்ம பிக் பாக்கெட் பண்ணலாமா, பகவான் நினைச்சு கொலை பண்ணலாமா? பண்ண மாட்டோம். பகவான் நினைச்சா என்னையே அதெல்லாம் பண்ண போறோம், தீய செயல் பண்ணவே மாட்டோம். ஆனா பக்தியோட பண்ணும்போது என்ன பண்றது, பண்ணணுமா வேண்டாமான்னு கன்ஃபியூஷன் இருக்கும்போது பகவான் பேர்ல பாரத்தை போட்டு பண்ணு சொல்றாங்க இல்லையா, பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பக்தியோட செயல்பாடு பண்ணும்போது நமக்கு அந்த பாவம் வந்து நம்மளை வந்து சேராது. ஏன்னா பகவானை நினைத்துட்டு பண்றோம் அப்படின்னு அவர் எடுத்து சொல்ற. இருமனம்னாக்க டவுட், பண்ணணுமா வேண்டாமா, போர் புரியணுமா வேண்டாமான்னு திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். கிருஷ்ணர் சொல்றார், கூடவே இருக்கார் பகவான். போர் புரி சொல்றார், சரி கிருஷ்ணா நீ சொல்ற பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். இப்ப நமக்கெல்லாம் கிருஷ்ணன் முன்னாடி இல்ல, அதனால ஒரு இன்ட்யூஷன் ஒண்ணு இருக்கும். நம்ம வந்து இப்படி திங்க் பண்ணி பார்த்தா ஒரு 6th சென்ஸ் சொல்லும், என்னவோ மனசு சொல்றது பண்ணணும் தோன்றது, சரி பண்ணிடுங்க. பண்ணணும்னா பகவான் ஒரு இது பண்ணி ஒரு நமஸ்காரம் பண்ணி ஹரே கிருஷ்ணா நாமஜபம் சொல்லி ஆரம்பிச்சுடணும் அந்த வேலையை. இப்ப இந்த 18 days கோர்ஸே வரணுமா வேண்டாமா வேணுமா வரணுமா எல்லாம் ரொம்ப திங்க் பண்ணி நிறைய பேர் வந்து நேற்றுக்கே அட்டென்ட் பண்ணல, இன்னைக்கு நிறைய பேர் வரல. அந்த மாதிரி ரொம்ப திங்க் பண்ணியிருந்தா அப்புறம் நாள் போயிட்டே இருக்கும். பகவான் பேர்ல பார்த்து என்ன ஆகும், நம்ம அப்ளை பண்ணிருக்கோம் அட்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்துடணும். அட்டென்ட் பண்ணி இருமனம் இருக்கக்கூடாது. இப்போ பகவான் பேர்ல பாரத்தை போட்டுட்டு ஜஸ்ட் டைவ் இன் டு இட். அண்ட் நம்ம பண்றது பகவானுக்கு திருப்தியா இருந்தா கண்டிப்பா அது நிறைவேறும், இல்லையா அது தடங்கள் வந்து நின்று விடும். அப்படி அப்புறம் ஸ்திதாமுனி, ஸ்திததீர் முனி, அவரை பத்தி பார்க்க போறோம். 54ல இருந்து 72 வரைக்கும் அவரோட என்னெல்லாம் இது கொஞ்சம் டீட்டெயிலா கொடுத்திருப்பா. ஸ்திததீர் முனிங்கிறது யாரு, அவர் எப்படி இருப்பார், எப்படி நடப்பார், இதெல்லாம் கேட்பார். அர்ஜுனா வந்து கேட்கிறார், கிருஷ்ணா வந்து இதெல்லாம் பதில் சொல்றார். அப்படின்னா யாரு, தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர், டோட்டலி என்க்ராஸ்ட் இன் இது பகவானோட சேவையில பகவானை நினைத்து அந்த ஒரு நிலையில இருப்பார். அவளுக்கு தான் வந்து சித்ததீர் முனி அந்த மாதிரி நிலையில இருப்பார். அவளை வந்து டீட்டெயில் நம்ம இதுல வருது பார்க்கலாம். குடும்ப பாரம்பரியம் நசித்து போதல் அப்படின்னு இவர் நினைக்கிறார். யாரு, அர்ஜுனன். 18ல இருந்து 26 வரைக்கும் அதுக்கு பதில் சொல்றார் பகவான் கிருஷ்ணர். சொல்றார், வர்ணசங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக நீ இருப்பாய். வர்ணசங்கரானா என்னது, அதுவும் இங்க உள்ள டீட்டெயில் வருது. ஒரு ஒரு குடும்பத்துல ஒருத்தர் ஒரு அப்பா இறந்து போயிட்டான்னா அந்த குழந்தை எல்லாம் அனாதையா போயிடும். அந்த காலத்துல எல்லாம் எப்படி லேடிஸ் எல்லாம் ஒன்னும் வேலைக்கு போக மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவா, சாப்பிடணும் குழந்தைகளை வளர்த்தணும், என்ன பண்ணுவா, அப்ப வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கவோ, அப்படிலாம் 2ஆம் தரங்கள் கல்யாணமும் பண்ணிக்க முடியாது. ஆனா யூஸ் பண்ணிக்கல, சில பேர்லாம் யூஸ் பண்ணிடுவா. சரி ஐ வில் டேக் கேர் ஆஃப் யுவர் கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு வேற கிட்ஸ் எல்லாம் பிறக்கும். இப்ப இந்த மாதிரி வந்து அவுட் ஆஃப் வெட்லாக் கல்யாணம் ஆகாதக்கு வேறொரு புருஷன் எல்லாம் சம்பந்தம் வச்சு அந்த மாதிரி பிறக்கிற குழந்தைகளுக்கு என்ன சொல்லுவா, வர்ணசங்கரா. அது வந்து சான்ஸ்கிரிட்ல வர்ணசங்கரா. சோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்குமேன்னு இவர் பயப்படுறார். அதெல்லாம் இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு நீ ஒரு முன்மாதிரியாரு, நீ ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறார். இப்போ இன்னைக்கு இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். எஸ் 2.7 யார் படிக்க போறேன் மாதாஜி? சாந்தி மாதாஜி நீங்க படிங்க. அப்போ ஹேண்ட் ரைஸ் பண்ணாட. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கார்பண்யதோ ஷோ பகதஸ் பவாவக ரிச்சாமி த்வாம் தர்ம சம்மூட சேதாக யச்ரேயக ஸ்யாம் நிஷ்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தே அர்ஹம் ஷாதி மாம் த்வாம் பிரபன்னம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல என்ன சொல்ற, அடிபணிஞ்சு ரொம்ப ஹம்புலா நமஸ்காரம் பண்ணி என்ன சொல்றாரு, இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். என்னோட வந்து ஒரிஜினல் என்னெல்லாம் ஒரு வீரம் எல்லாம் இருந்ததோ எல்லாம் போய்விட்டது. என்ன தளர்ந்து போயாச்சு, மென்டலியும் வீக் ஆயாச்சு, பிசிக்கலா நான் வீக் ஆயாச்சு. அதனால இந்நிலையில் எனக்கு எது நல்லது எது கெட்டது என்று எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது. இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை வேண்டிக் கொள்கிறேன். பகவான் வந்து சரணடைகிறார். இதுல இருந்து நம்ம என்ன படிக்கணும், நமக்கும் இந்த மாதிரி எல்லாம் இக்கட்டான நிலைமை எல்லாம் வரும்.
ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் வரும். ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலேஜ் ஜாயின் பண்ணுமா, அந்த காலேஜ் ஜாயின் பண்ணுமா, இல்ல இந்த கோர்ஸ் எடுக்கணுமா, அந்த கோர்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு என்ன பண்ணும், ஒரு ஹையர் அத்தாரிட்டிட்டு போயிட்டு கேட்கலாம். வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் இருந்தாங்கன்னாக்கா அவங்க நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்ககிட்ட கேட்கலாம். இல்ல நம்ம ப்ரொஃபசர்ஸ்டையும் கேட்கலாம். அந்த மாதிரி இல்ல ஃபேமிலி மேனுக்கு ஏதாவது இந்த மாதிரி டவுட் வந்துன்னா ஒரு பெரியவா, ஒரு சித்தப்பா பெரியப்பா, அவரு தாத்தா பாட்டி யாராவது இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் கேட்கணும். நம்மளே டிசிஷன் எடுத்து கொள்றதை விட பெரியவங்கள்ட்ட கேட்கணும். அப்ப இந்த இதுல இருந்து என்ன வரும், என்ன புரிஞ்சுக்கலாம், வி ஷுட் பி லைக் வெரி ஹம்பிள் ஸ்டூடெண்டா நினைச்சுட்டு ஒருத்தரை வந்து அணுகி அவர் என்ன உபதேசம் சொல்றாரோ அதை கேட்டு நம்ம வந்து சிஷ்யஸ்தே அகம், சிஷ்யனா என்னது டிசைபிள், நான் வந்து உங்களுடைய டிசைபிள், எனக்கு நீங்க வந்து சொல்லுங்க எது நல்லது எது கெட்டது சொல்லுங்கன்னு அர்ஜுனன் சொல்றாரு. அதுபோல் நம்ம லைஃப்லயும் என்னெல்லாம் ப்ராப்ளம் வந்தாலும் ஒன்னு எனக்கு வராது, எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு பதிலா கன்ஃபியூஸ்டா இருக்கோமா, ஒரு நல்ல என்னது படிச்ச அறிவாளி இல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் அவங்க கிட்ட போய் நம்ம ப்ராப்ளத்தை சொல்லி நம்மளுடைய தீர்வு காணலாம். எஸ், சாந்தி மாதா மியூட் பண்ணிட்டேன். சோ அவர் சொல்ற, உண்மை வேண்டிக் கொள்கிறேன், இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அது கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. அப்ப நெருக்கடியை சமாளித்தல் என்னது 1ல இருந்து 10 வரைக்கும் கொடுத்திருக்கு. நம்ம அந்த ஸ்லோகம் எல்லாம் படிச்சு பார்த்தா எல்லாரும் புக்கு முடிஞ்சா வாங்குங்கோ, இல்லாட்டா ஆன்லைன்ல இருக்கு. வேதா பேசான தமிழ்ல இல்ல, இங்கிலீஷ்ல இருக்கு. யாருக்குள்ள இங்கிலீஷ்ல படிக்க முடியுமோ அது படி. ஆனா புக்கை வச்சுக்கிறதுல தப்பு கிடையாது, ஜாஸ்தி எல்லாம் விலை கிடையாது. ஒரு 250 200க்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது வாங்கிச்சுன்னா அது கிருஷ்ணரே, கிருஷ்ணர் போட்டோ எல்லாம் வாங்குறோம், கிருஷ்ணர் விக்ரம் வாங்குறாப்புல அது ஒரு புக் வாங்கினா நமக்கு சௌரியமா இருக்கும். ஏன்னா இந்த 18 days கோர்ஸ் மாத்திரம் இல்ல, அப்புறம் level 2 level 3 எல்லாம் ஒரு 5 level வரைக்கும் நாங்க அதே தான் படிச்சுட்டு இருக்கோம். சோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். புக் வாங்குறது நல்லது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ்ல கிடைக்கும். ஏன்னா ரெஃபர் பண்ணிட்டே இருக்கலாம். இப்போ 1ல இருந்து 10னா அப்ப ஓஹோ அப்படி எல்லாம் கொடுத்துருக்காரு, அப்ப திறந்து பார்த்தா தானே தெரியும் இல்லையா, அதுக்கு சொல்றேன். அப்புறம் இதுல என்ன கொடுத்துருக்கு, நெருக்கடி எப்படி சமாளிக்கணும், கடினமான காலங்களில் நீங்கள் கைவிடலாம். என்னது, நம்ம எடுத்த முயற்சியை வந்து வேண்டாம் என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு தோல்வியை அக்செப்ட் பண்ணிட்டு போயிடலாம். இல்லை அல்லது அதிக சக்தியை அணுகலாம். நம்மளை விட தெரிஞ்சவா யாரு, எக்ஸ்பீரியன்ஸ் யாரு, அவங்க கிட்ட அணுகி நம்ம வந்து அதுக்கு தீர்வு பெறலாம். அர்ஜுனா என்ன பண்றாரு, அர்ஜுனா என்ன செய்தார், அவர் மிக உயர்ந்த சக்தியை அணுகினார். அவர் வந்து முதுக காட்டின்னு ஓடலை, என்னால முடியாதுன்னு சொன்னார். அவர் வந்து சரணடைந்து நான் உங்களோட சிஷ்யன், நீங்க எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு சரணடைந்தார். அப்ப அப்படி இருக்கணும். எனது உண்மையான அடையாளம், பகவானின் உண்மையான அடையாளம் என்னதுன்னு சொல்லிட்டு 11ல இருந்து 30 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணர் என்பவர் யார், நமது பார்வை சரிதானா அப்படின்னு. இப்ப தூரக்க ஒரு மரம் தெரியாது, நமக்கு வேற ஏதாவது டீட்டெயில் தெரியறதா இல்ல, ஒன்லி மரம் தான் தெரியாது. ஓகே, அதுல என்ன கிரீன் கலர் மரம் தெரியாது. ஆனா கிட்டக்கு போய் பார்த்தா என்ன தெரியாது, ஒரு கிரீன் கலர் கிளியும் இருக்கு, பச்சை கலர் கிளி இருக்கு, அவரு வாயில பச்சை கலர் மாங்காய் இருக்கு. அதுல கிட்டக்கு போய் பார்த்தா தான் நமக்கு இந்த டீட்டெயில் தெரியாது. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், பாக்குறதெல்லாம் கரெக்ட், நான் பார்த்தேன் கரெக்ட்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்றோம். நிறைய விஷயத்த நம்ம அந்த மாதிரி எல்லாம் பேசிருக்கோம். நோ ஐ சா, நான் பார்த்தேன் இதுதான் கரெக்ட்னு சொல்லுவோம். இன்னொருத்தன் சொல்ல இல்ல நான் பார்த்தேனே இது இப்படிதான் அப்படின்னா நம்ம வாதாடுவோம். நம்ம என்ன பண்ணணும், we should not அந்த மாதிரி டைம்ல ஓஹோ அவன் வேற பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்திருக்கான், அவன் வேற இதுல இந்த கண்ணோட்டத்துல பாத்திருக்கான், அதுவும் கரெக்டா இருக்கலாம், அந்த மாதிரி எண்ணம் நமக்கு வரணும். சோ கிருஷ்ணரை எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த லெவல்ல நம்ம வந்து ஒருத்தர் கடவுளை வந்து இப்படி நினைக்கிற அப்படி நினைக்கிற நம்ம வந்து கவுண்டர் ஆர்கியூ பண்ண போகக்கூடாது. மெயினா தான். அண்ட் நமது பார்வை சரியானதா இல்லை. அப்போ இதுல இருந்து என்ன தெரியாது, நம்ம பார்வை மாத்திரம் இல்ல, நம்மளோட எல்லா சென்சஸுமே இம்பர்ஃபெக்ட் தான். மனுஷான நம்ம பிறந்திருக்கோம், எல்லாம் இருக்கு, கண்ணு மூக்கு காதெல்லாம் இருக்கு, ஆனா அதெல்லாமே இம்பர்ஃபெக்ட் தான். காதால கேட்டேன் அதெல்லாம் சத்தியமா இல்லை, கண்ணால பாக்குறதெல்லாம் நிஜமா இல்லை, அது எல்லாமே இம்பர்ஃபெக்ட். அதனால அது நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு வாதாட கூடாது. இதுல இருந்து அது படிச்சோம். ஓகே, நம் பார்வை பூர்ணமாக இருக்கும்போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும் என்று நான் நம்புகிறோம். ஒரு கண்ணாடி இருக்கு, அது ஒரு ஆப்பிள் வச்சிருக்கான், அந்த பிம்பத்தை பார்த்தா என்ன தெரியாது, ஃபுல் ஆப்பிள தெரியுது. ஆனா ஆக்சுவலி என்னது, கட் ஆப்பிள். ஒரு சைடு இந்த சைடு பார்த்தா தெரியாது, ஆனா பிம்பத்துல என்ன தெரியும், ஃபுல் ஆப்பிள தெரியும். அப்ப நம்ம பிம்பத்துல பார்த்துட்டு எஸ் நான் பார்த்தேன் அந்த ஆப்பிள் ஃபுல் தான் சொல்லிட்டு வாதாட முடியுமா, இல்லை. there is a different பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். ஒரு செய்தி இருக்குன்னா ஒருத்தர் ஒண்ணு சொல்றாரு, இன்னொருத்தர் மாறா சொல்றான்னா ஓஹோ அப்படியே இருக்கலாமான்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து நினைக்கணுமே தவிர வாதாடக்கூடாது. இதுதான் நம்ம வந்து we have to understand. இப்ப வந்து கடவுளை புரிந்து கொள்வதற்கான 3 நிலைகள் உள்ளன. ஒண்ணு வந்து பிரம்மன் ரூபத்துல, பிரம்மன் ரூபம்னா என்னது,
ஒளி வடிவம். பகவான் வந்து ஒளி வடிவத்துல வணங்குறாங்க. இப்போ நம்ம வீட்டுல எப்படி காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறாங்க, நிறைய ஃபேமிலி லேடிஸ் எல்லாம் காலையில எழுந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் விளக்குதான் ஏற்றுவாங்க. கை கால்லாம் சுத்தம் பண்ணி முதல்ல விளக்கேற்றுறோம். ஏன் விளக்கேற்றுறது என்ன ஒரு மகத்துவம்னாக்கா, பகவானை நம்ம வரவேற்கிறோம். அந்த ஒளி ஒரு வழக்குல இருந்து ஒரு ஒளி வருது, அது பகவானை நினைத்துன்னு ஒரு கும்பிடு போட்டு அதுக்கு ஒரு ஸ்லோகம் ஏதாவது சொல்லி, ஒண்ணு தெரியலையா ஹரே கிருஷ்ணா நாமஜபம் சொல்லிட்டு நம்ம வேற வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சோ பிரம்மன் ரூபத்துல வந்து பகவானை வழிபடுவோம். அதே போல சூரிய வெளிச்சம் வந்தாலும் சில பேர் எல்லாம் சூரிய வெளிச்சத்துக்கு அர்க்கியம் எல்லாம் கொடுப்பா. அர்க்கியம்னா தெரியும் இல்லையா, தண்ணி அப்படியே விடுவாங்க, அதே ஸ்லோகம் எல்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணுவா. சோ இந்த மாதிரி வந்து கடவுளை வந்து ஒளி வடிவமா நம்புறவங்களும் இருக்காங்க. சோ அதுவும் கடவுள் தான். பகவான் ஒளி வடிவத்திலயும் இருக்கிறது கடவுள். ஆனா அது என்ன பேரு அந்த கடவுளுக்கு, என்ன பேருன்னு இல்ல, அந்த ஒரு நிலை, அந்த நிலையோட என்ன பேரு, பிரம்மன் நிலை. பிரம்மன், நாட் பிரம்மா. தட் பிரம்மா இஸ் டிஃபரெண்ட். இது பிரம்மன், பகவானுடைய பிரம்மன் நிலையில அவங்க வந்து வழிபடுறாங்க. ஆனா அதுல வேற சில பேர்லாம் எப்படி வழிபடுறாங்கன்னா பரமாத்மா ரூபத்துல. பரமாத்மா ரூபம்னா எப்படி, 4 கை ரூபம், சங்கு சக்கரம் கதை, அப்புறம் என்னது வந்து சங்கு சக்கரம் புஷ்பம், இந்த 4 கை இருக்கிற வடிவத்தை தான் அவங்க வந்து கடவுளா நம்புவாங்க. அந்த மாதிரி. சோ அவங்க ஒரு படத்துல இந்த மாதிரி இருக்குன்னா அதுதான் கடவுள்னு நம்புவாங்க. அந்த மாதிரி. அப்ப அதுவும் தப்பு கிடையாது, ஒண்ணுமே தப்பு ரைட்டு கிடையாது. பட் டிஃப்ரெண்ட் வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். பகவானை நம்ம வந்து ஒரு விதமா நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுதான் இப்ப பரமாத்மா ரூபமா சில பேர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இது வந்து 2வது நிலை. 3வது நிலை என்னன்னாக்கா பகவான் ரூபம். பகவான் ரூபம்னா எப்படி, 2 கை 2 கால் நம்மள மாதிரியே ஒரு சௌமிய வப்பு, நல்ல ஒரு சாந்தமான ரூபத்துல பகவான் வந்து நம்மள மாதிரி ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கிறவர் வந்து பகவான்ங்கிற நிலையில சில பேர் வழிபடுவாங்க. ஆனா இதுதான் நாம இஸ்கான்ல வந்து நம்ம வந்து அரூப ரூபம். இப்ப இதுக்கு முன்னாடி பிரம்மன் ரூபம் என்ன பார்த்தோம், அதுக்கு ரூபம் கிடையாது. அப்ப அது அரூப ரூபத்தை நம்ம வந்து வழிபடுறது கிடையாது, நம்ம வந்து ரூபத்தை தான் வழிபடுறோம். ஏன், அப்பதான் அந்த கிருஷ்ணர் ஒரு அலங்காரம் பண்றதுக்கு தோணும், கிருஷ்ணருக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணுமா, சாப்பாடு கொடுக்க தோணும், பஜனை பண்ணுமா, ஆஹா நான் இப்ப இவ்வளவு நாமஜபம் சொல்றேனே, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, கிருஷ்ணர் சிரிக்கிறாரா, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா எனக்கு எல்லாம் பண்ணுவாரா, ஏன் அந்த ஃபீல் ஏன் வரும் நமக்கு, பிகாஸ் வி ஹாவ் அ பாடி. நம்ம ஒரு பாடியில, நம்மங்கிறது யாரு, சோல் தான் நம்ம, அது இனிமே வரும். நாம ஒரு பாடியில இருக்கிறதுனால நமக்கும் வந்து பகவான் ஒரு பாடி ரூபத்துல பார்க்கும் போதுதான் நமக்கு வந்து நல்லா புரிஞ்சு வரும். அரூப ரூபத்துல வழிபடக்கூடாது கிடையாது, பட் நம்மள மாதிரி நியோஃபைட், தட் இஸ் லோ லெவல், நம்ம எல்லாம் ரொம்ப தாழ்ந்த நிலையில தான் இருக்கும் பக்தியில. நமக்கு அது புரியறது கொஞ்சம் கஷ்டம். இருக்காங்க முனிவர்கள்லாம் இருக்காங்க, அரூப ரூபத்தெல்லாம் வழிபட்டு அந்த மலைக்கு மேல ஜங்கல் எல்லாம் போயிட்டு அவங்க வந்து இதுல மெடிடேஷன் எல்லாம் உட்காந்துட்டு வழிபடுறாங்க. அதுக்கு ஒரு பக்குவம் வேணும், எல்லாருக்கும் அந்த பக்குவம் வராது. நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு எல்லாம் என்னது, இந்த மாதிரி பகவானை வழிபடுறதுதான் பெஸ்ட். ஸோ வி வில் அண்டர்ஸ்டாண்ட் நமக்கு வந்து பகவான் அவரோட ரூபம் என்ன, அவரோட நாமம் என்ன, அவரோட என்னெல்லாம் பாஸ்ட் டைம்ஸ் அப்படி என்னெல்லாம் செய்திருக்காரு, இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னாக்க நம்ம பகவான் ரூபத்துலதான் அவரை வழிபடலாம். இப்ப பகவான் கிட்ட என்னெல்லாம் வந்து ஆப்புலன்ஸ் இருக்கு, இது விஷ்ணு புராணத்தையும் சொல்லிட்டு எல்லாம் நம்ம இதுல என்னெல்லாம் படிக்கிறோமோ எல்லாம் இதுல கொடுத்திருக்கிறது தான். சம் ரெஃபரன்ஸ் எல்லாமே அவ என்னவோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் பகவான் சொன்னதுதான். ஆனா விஷ்ணு புராணத்திலேயே அதெல்லாம் எழுதியிருக்கும். அப்ப இதுல என்ன இருக்கு, பகவானுக்கு வந்து எல்லாம் அழகு, he is the most beautiful person அப்படின்னா என்னது, அவருக்கு அவ்வளவு அழகு அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு. அவரை விட ஒரு அழகு யாருக்காவது இருக்குன்னா இல்லை. அதே போல ரொம்ப செல்வம் அவர்கிட்ட வந்து ஹிஸ் வெரி மச், இது என்னது ரொம்ப செல்வம், அங்கே போட்டிருக்கேன், அனைத்து செல்வங்களும், அனைத்து வலிமையும், அனைத்து புகழும், அனைத்து அழகும், அனைத்து அறிவும், எல்லா துறவரும் உள்ளதோ அவரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். பகவான் என்ற சம்ஸ்கிருத வார்த்தையை வியாசதேவரின் தந்தையான பராசர முனி விளக்கினார். உச்சநிலை ஆளுமையான யார் ஒருவரிடம் இதெல்லாம் இருக்கோ அவர்தான் பகவான். இப்ப நம்ம கிட்ட எல்லாம் ஒண்ணும் கிடையாது, இதுல இருந்து துளி நம்ம கிட்ட வேணா இருக்கலாம் புகழ். அப்புறம் எப்படி அவர் ரொம்ப புகழ், ஸ்ட்ரென்த், 6 வயசு குழந்தை ஒரு மலையை தூக்கிட்டாருனாக்கா எப்படி, அப்ப அந்த மாதிரி அவருக்கு பலமும் ஜாஸ்தி, அறிவு ஜாஸ்தி, துறவு, ரினன்சியேஷன், அதுவும். அப்ப இந்த 6 ஒப்புலன்ஸ் அவர்கிட்ட இருக்கு. யார்கிட்ட இந்த மாதிரி 6 ஒப்புலன்ஸ் இருக்கோ அவர் தான் பகவான். யாரு, கிருஷ்ணர் தான் இருக்கு, வேற யாருக்கிட்டையும் இந்த மாதிரி கிடையாது. இது விஷ்ணு புராணத்தையும் சொல்லியிருக்கு, அது இந்த ஒரு குறிப்பு இங்க போட்டுதான். இப்ப அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். யார் படிக்கிறாள்? சரவண ஜோதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது அட்டெண்டன்ஸ் போடும்போது இருக்கு இல்லையோ நீங்க? இல்லைங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம், படிங்க. தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா
तथा देहांतर प्राप्तिर धीरस्तत्र न मुह्यति। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? தேகினோ அஸ்மின் யதா தேகே அப்படின்னா ஒரு வேர்டு புரிஞ்சா ஒரு வேர்டு புரிஞ்சாலே அந்த ஒரு இது புரியும். இன்னைக்கு புரியாது, இன்னொரு 7-8 நாளுக்கு அப்புறம் ஒரு 10, 12, 13 நாள் வரும்போது நமக்கு அந்த வேர்டு ஒரு வேர்டு எடுத்தா ஓஹோ இதுல இது சொல்லியிருக்கா அப்படிங்கிறது புரியும். இப்போ தேகம் நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, அதை பத்தி சொல்லியிருக்கு. தேகத்தை உடையவன் எனும் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து ஒரு பாடி தான் இது. What we are seeing is only body. I have a body, you have a body. ஆனா நாங்கிறது யாரு? உள்ள இருக்கிற ஆத்மா. அது வந்து என்னைக்குமே உள்ளது, அதுக்கு அழிவே கிடையாது. ஒரு ஆள் இறந்து போயிட்டாருன்னா அந்த பாடி தான் இறந்து போறது. இறந்து போறதுன்னா எனக்கு அந்த பாடி தான் தளர்ந்து இல்லைன்னா அதுக்குள்ள இந்த ஆத்மா வெளியில போயிட்டு அப்ப அந்த பாடிக்கு இதே கிடையாது. என்னது அதுக்கு ஆக்டிவிட்டியே பண்ண முடியும். அதுல வெளியில போயிடுச்சுன்னா அந்த பாடி வெறும் பாடி வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. ஆத்மா கோஸ் அவுட், அப்ப அந்த பாடி இஸ் ஜஸ்ட் ஸ்டில், அப்படியே டெட் பாடி. அந்த ஆத்மா வந்து வேற ஒரு குழந்தை ரூபத்துல போயிடுச்சுன்னா என்னது அது குழந்தை ரூபம். அப்புறம் அந்த நம்ம பாடி எப்படி வளர்றது, ஒரு இளமை பருவம் இதெல்லாம் வருது, என்னது சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா என்ன பண்றது, ஒரு உருவத்துல இருக்கு, அது தளர்ந்து போய் எல்லாம் ஆனப்புறம் அந்த பாடி தளர்ந்து போனோன்னு வேற ஒரு பாடிக்கு போய் விடுறது. சேம் லைக் ஹவு வி நம்ம இது ஹியூமன் எப்படி நம்ம வந்து என்னது கடந்து போறோமா, நம்ம வந்து என்னது தேகம், நம்ம தேகம் எப்படி ஒரு சிறு வயதிலேருந்து முதுமை அப்புறம் பெரிவாளாகி முதுமை சிறு வயது, இளமை, முதுமை அப்படி மாறிட்டு வருதோ அது போல நம்ம ஆத்மாவும் ஒரு உடல்ல இருந்து வேறு உடலுக்கு மாறிண்டே இருக்கும். அது நாட் நெசசரி ஹியூமன் ஃபார்ம், அது மரத்துக்குள்ளேயும் போயிடும். ஒரு ட்ரீ ஃபார்மாவும் நம்ம ஆகலாம், ஒரு அனிமலாவும் இதே ஆத்மா தான். இப்ப நம்ம ஒரு ஹியூமன் பீயிங்கா இருக்கோம் இல்லையா, ஒரு ஆண் பிள்ளை பெண் பிள்ளைன்னு இருக்கோமே, இந்த ஃபார்ம்ல இருந்து விடுபட்டு இந்த உடலை விட்டுட்டோம்னாக்கா இந்த ஆத்மா வேறொரு உடல்ல போனோம்னா அது வந்து அனிமல் ஃபார்ம், பேர்ட் ஃபார்ம், என்ன ஃபார்ம் வேணும் எடுக்கும். டிபெண்ட்ஸ் ஆன் வாட் வி ஆர் டூயிங் நவ். நம்ம இப்ப இந்த ஜென்மத்துல என்னெல்லாம் பண்றோமோ அதை வச்சுதான் வந்து அடுத்த ஜென்மம் நமக்கு நிர்ணயிக்கப்படுறது. அதெல்லாம் இது ரொம்ப உண்மை. சோ இதுதான் கொடுத்திருக்கு. நிதான புத்தியுடையவர் யார் இது நல்லா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சில பேர்லாம் ரொம்ப வருத்தத்துல போய் அப்படி ரொம்ப இதா இருக்காங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இறந்து போயிருக்கிறது என்னது, இந்த உடம்பு தான் வந்து இறந்து போயிருக்கே தவிர சோல் இஸ் ஆல்வேஸ் தேர். இப்ப நம்ம ரிலேஷன் என்ன வச்சுக்கிறோம், ஒரு பாடி டு பாடி ரிலேஷன்ல தான் அப்பா அம்மா தாத்தா பாட்டின்னு இருக்கோமே தவிர உள்ள இருக்கிற சோல் நம்ம வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறோம். இனிமேல இருந்து நம்ம சோலை பார்க்க தொடங்கணும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம் யார்? நம்ம வந்து மை ஐப்ரோ, மை இயர், மை ஹேர், மை ஐ, மை மவுத் தான் சொல்றோம். ஐ எம் மவுத், ஐ எம் ஐ எல்லாம் சொல்றது கிடையாது. இது என்னுடைய மொபைல், இது என்னுடைய புஸ்தகம். அப்ப இதே போல என்னுடைய கைகள், என்னுடைய கால்கள், இப்படிதான் எல்லாம் என்னுடையதான் சொல்றோம். அப்ப அந்த ஒரிஜினல் ஓனர் யாரு? அதுதான் ஆத்மா. இந்த உடல்ங்கிறது என்னது, பஞ்சபூதங்களால ஆனதுதான் இந்த உடல். அது வந்து எரிக்கவும் படலாம் எல்லாம். இது வந்து ஒரு கம்யூனிட்டியில இதுல புதைச்சுடுவா, அப்புறம் கொஞ்ச நாள் கழிஞ்சு பார்த்தா எல்லாம் மக்கி அப்படியே போயிடும். அதே போல எரிக்க விட்டாலும் என்ன ஆகும், ஆஷஸ் ஆயிடும். நிமிஷத்துல ஆஷஸ் ஆயிடும், இது சாம்பல் ஆயிடும். அப்ப ஆனா ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. ஆத்மாங்கிறது அந்த மாதிரி இருக்கும், ஒரு கண்ணுக்கே புலப்படாது, ரொம்ப சின்னது. இந்த சைஸ்ல இதுல கொடுத்துருக்கு. சோ நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து நம்ம ஆத்மா உள்ள இருக்கு, ஆனா இது வெளியில என்னது, நம்ம பாடி வந்து இஸ் மேட் அப் ஆஃப் 5 எலிமெண்ட்ஸ். இது வந்து இட் இஸ் மேட் அப் ஆஃப் 5 எலிமெண்ட்ஸ். என்னெல்லாம்? ஏர், எர்த், ஃபயர், வாட்டர், ஸ்கை. இப்போ வேறொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்னாக்கா ஒரு கார். வெறும் ஒரு கார் இருக்கு, அது ஓடுனாக்கா ஓடுமா? ஓடாது. அதுக்குள்ள ஒரு டிரைவர் உட்காந்து அந்த என்ஜின் ஆப்ரேட் பண்ணாதான் போகும். அப்ப இந்த டிரைவர்ங்கிறது, இந்த என்ஜின்ங்கிறது யாரு? டிரைவர் தான் மெயினா. யாரு? இந்த சோல். இந்த சோல் நம்ம இந்த மாதிரி பாடிக்குள்ள உட்காந்து அது இயக்கும் போது அந்த பாடி வந்து இப்ப நான் பேசுறேன் பிகாஸ் அந்த சோல் உள்ள இருக்கு. இந்த சோல் என்னோட பாடியில வெளியில போயிடுச்சுன்னா என்னால பேச முடியாது. உங்களோட உடம்புக்குள்ளயும் சோல் இருக்கு, அதனாலதான் நீங்களா கேக்குறீங்க. கேட்கறது, பாக்குறது, பேசுறது, என்ன ஆக்டிவிட்டி நம்ம பண்றோமோ இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் சோல் வித்தின் யூ. நீங்க அந்த சோல் உள்ள இருக்கிறதுனால தான் நீங்க வந்து கேட்க முடியாது, எல்லா ஆக்ஷனும் பண்ண முடியாது. அப்ப இது என்னது, பகவத்கீதையின் முதல் பாடம் என்னது, நாம் இந்த உடல் அல்ல. இதுதான் நம்ம படிக்க போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் கார் மற்றும் டிரைவர். ஒரு கார் இருக்கு, அந்த வெறும் காரை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்குள்ள டிரைவர் உட்கார்ந்து ஓட்டினாதான் அந்த கார் ஓடும். அதே போல நம்ம உடம்பு இந்த மாதிரி எல்லாம் என்னது எல்லா ஆக்டிவிட்டியும் பண்றதுன்னா பிகாஸ் அந்த சோல் உள்ள இருக்கு. அந்த சோல் இருக்கிறதுனால தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். இது நமக்கு புரியணும். அப்ப நம்ம இனிமேல இருந்து இந்த பாடியை வந்து நாம் நினைக்க கூடாது. அதுதான் ஃபர்ஸ்ட் பாடம்.
திரும்பி இதை கொடுத்துருக்கு. வாழ்க்கையின் சுழற்சி என்னது, இந்த ஒரு சின்ன சோல் வந்து அம்மாவோட வயத்துல அந்த இதுல போயிடும், விந்துல போய் அதுக்கப்புறம் வயத்திலேயே ஒரு ஃபார்ம், ஒரு குழந்தையோட ஃபார்ம் உருவாகி வெளியில வரும்போது அந்த குழந்தை வெளியில வந்து இப்படி ஃபார்ம் ஆகி ஒரு சின்ன தவழற குழந்தை, நடக்கிற குழந்தை, அப்படி வந்து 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 ஒரு ஸ்கூல் கோயிங் கிட், காலேஜ் கோயிங் கிட் அப்படி எல்லாம் ஆகி ஒரு பெரிய அப்பா ஆகி அப்புறம் தாத்தாவே ஆகி எல்லாம் இழந்து கை காலு கண்ணு மூக்கு எல்லாம் தளர்ந்து போய் ஒண்ணுமே இல்லை பாக்கி ஃபுல் ஸ்பேர் பார்ட் அந்த மாதிரி எல்லாம் ஆனப்புறம் என்ன பண்றது, சோல் விடுபட்டு வேறொரு உடம்புக்கு போயிடும். அப்ப இந்த பாடி வந்து டெட் பாடியா ஆயிடும். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ இந்த ஆள் போயிட்டாருன்னு நினைக்கிறோம். அந்த ஆளுங்கிறது யாரு, அந்த ஆத்மா இஸ் ஸ்டில் தேர். இதுக்கு முன்னாடியும் இருந்திருக்கு, அப்புறமும் இருப்பார் அவர். நம்ம ஆனா என்ன பண்றோம்னா பாடி டு பாடி ரிலேஷன் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து வருத்தப்படுறோம். அது நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு கிருஷ்ணர் எக்ஸ்பிளைன் பண்றார் அர்ஜுனனுக்கு. அப்ப எப்படி ஒரு குழந்தை ஃபார்ம்ல இருந்து இப்படியே தளர்ந்து விழுறதா, திரும்பி வேற ஒரு பாடி போறதா, இப்படி திரும்பி விழுந்து விடுறது, திரும்பி வேற பாடி. அப்ப இது என்னது, ஒரு சட்டையை நம்ம கழட்டி போடுறா போல்தான். ஒரு சட்டை போட்டு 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 ஓட்டை இதெல்லாம் ஆகி எல்லாம் அனுப்புற என்னது, தூக்கி போட்டு வேற ஒரு நல்ல புது சட்டை போட்டுக்கிறோம், டெய்லியே மாத்திக்கிறோம், அது வேற விஷயம். அந்த மாதிரிதான் இந்த இதை என்ன பண்றது, சோல் ஒரு ஒரு உடை போட்டுக்கணும், தட் இஸ் ஒரு பாடி எடுத்துக்கணும். இதுல வந்து ஹியூமன் பாடி தான் கொடுத்துருக்கு. இனிமே போக போக பார்க்கலாம் அது வந்து எந்த ஃபார்ம் வேணா இருக்கும். இது உள்ளவே டோட்டல் ஹவு மெனி ஸ்பீஷீஸ் ஆர் தேர், 84 lakhs, 84 லட்சம் உயிர் இனங்கள் உள்ளன. அப்ப இந்த ஆத்மாங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி என்னது ஸ்டார் ஃபிஷ்ஷா இருந்திருக்கலாம், டால்பினா இருந்திருக்கலாம், ஒரு லயன், டைகர், ஒரு அனிமல் என்னது குரங்கு, பேர், மாடு, எப்படி வேணா இருந்திருப்போம், தெரியாது. சரி இப்ப ஹியூமன் பீயிங்கா இருக்கோமே, அப்போ நமக்கு வந்து ஆயாச்சா, எல்லாம் முடிஞ்சாச்சு, இப்ப நம்ம கோலோக விருந்தாவன் கிருஷ்ணர் இருக்கிற உலகத்துக்கு போயிடலாம்னு நினைச்சா அப்படிலாம் இல்லை. இந்த ஹியூமன் ஜென்மத்திலேயே நீ என்னெல்லாம் பண்ற, நல்ல காரியம் பண்றியா, பகவான நினைக்கிறியா, இல்ல எல்லாம் தீய செயல் பண்ணிட்டு இருக்கேன்னா திரும்பி நம்ம இந்த அக்வாட்டிக் அனிமல் ஏதாவது சம் அனிமல்ல தான் போவோம். திரும்பி இதெல்லாம் முடிச்சுன்னா மனுஷனுக்கு தான் வந்து பாவ புண்ணியம் எல்லாம் இருக்கு. மிருகங்களுக்கு, பறவைகளுக்கு, இவாளுக்கெல்லாம் வந்து பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. அவங்க வந்து ஒரு உருவம் கொடுத்துருக்க, அவளுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப இன்னசென்ட் அவளாம். ஆக்சுவலி அடிச்சு நொறுக்கி சாப்பிடறான்னா அவளுக்கெல்லாம் சமைச்சு சாப்பிட தெரியாது. நமக்கு எல்லாம் கொடுத்துருக்கா, சமைச்சு சாப்பிடறதுக்கு கொடுத்துருக்கா, நல்ல அறிவு கொடுத்துருக்கா. அப்போ நம்ம வந்து வெட்டி குத்தி தான் சாப்பிடுறோம், அது நம்ம வேற விஷயம். ஆனால் நம்ம இந்த ஜென்மம் ஹியூமன் ஃபார்ம்ல கொடுத்துருக்கிறத நல்லா பிரயோஜனம் பண்ணினோம்னா பகவான் கிட்ட போறோமோ இல்லையோ, அடுத்த ஜென்மம் அட்லீஸ்ட் ஒரு ஹியூமன் ஃபார்ம் திரும்பி கிடைக்கும். பக்தி பண்றதுக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடுப்பாரு பகவான். அதனால நம்ம வந்து பகவத்கீதால இப்ப வந்திருக்கோம், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நழுவ விடாம இது இன்னமும் நம்ம வந்து நல்லா படிச்சு முன்னேறி போயிட்டே இருக்கணும். இப்போ 80 டோட்டல் எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு கியூஸ்ல வரலாம்னா 84 lakhs ஸ்பீஷீஸ் இருக்கு. அவ வந்து கன்ஃபியூஸ் பண்றாப்புல 83, 80 எல்லாம் கொடுப்பா. அதனால கொஞ்சம் 84 நினைவு வச்சுக்கணும். ஓகேயா, என்ன இருக்கு தெரியாது, நான் பிஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப காலம் எடுத்து தெரியாது. எஸ், இப்ப யார் படிக்க போறேன் மாதாஜி, அதுதான் பபிதா மாதாஜி. பபிதா மாதாஜி ஒரு இது படிச்சுட்டாலே அந்த பிரேயர். வேற யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா பார்க்கலாம், ஃப்ரீயா இருக்காங்கன்னா. நான் எல்லாரும் மியூட்ல இருக்கறதுனால தெரியாது யாரு ஃப்ரீயா இருக்கா. மாதாஜி நான் படிக்கட்டா? எஸ் ப்ளீஸ். ஓகே, ஹேண்ட் ரைஸ் பண்றேன்னா எனக்கு ஈஸியா லொகேட் பண்ண முடியும். ஓகே மாதாஜி. ஐ அம் விஜயலட்சுமி. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கஹத்ஹாः ஆகமா பாயினே அனிநித்யாஸ் தாமஸ் திதி ஷஸ்வ பாரத. ஹரே கிருஷ்ணா. பாயினே இல்ல, பாயினோ அனித்யாஸ், தாம்ஸ், தாமஸ் இல்ல, தாம்ஸ் திதிக்ஷஸ்வ பாரத. இருந்தாலும் for the first time you read very well மாதாஜி. மேபி நீங்க முன்னாடி படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், ஆனா நல்லா படிச்சேன், ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சேன். ஓகே, எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ண படிச்சுட்டோம்னா இட் வில் பி ஈஸி. ஹேண்ட் ரைஸ் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவும் கைட் பண்ணிடலாம். கீழே 3 புள்ளி இருக்கும், அந்த 3 புள்ளியில கிளிக் பண்ணா வந்து இது வரும், என்னது ரியாக்ஷன் இருக்கும். அந்த ரியாக்ஷனை கிளிக் பண்ணா ஹேண்ட் ரைஸ் வரும், ரைஸ் ஹேண்ட் அப்படி வந்துடும். நீங்களா அவ மொபைல் சாரி யா. சோ இதோட வந்து மீனிங் பார்த்தோம்லாம். சோ குந்தியின் மகனே, இன்பத் துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் மறையும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். இப்ப நமக்கு ஒரு நல்ல ஹாப்பி மோமெண்ட் வருதுன்னாக்கா நெக்ஸ்ட் ஒரு துக்கமும் வரும். கண்டிப்பா ஒரு எப்பவுமே ஹாப்பியா ஒரு ஆள் இருக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும். அப்ப இது என்னது, காலங்கள் மாறுறா போல, பருவ காலம் மாறுறா போல. இப்போ ஒரு மரத்தை ஒரு எக்ஸாம்பிள் காட்டியிருக்கான். ஒரு சம்மர் சீசன்ல ஒரு மாதிரி ட்ரையா போயிடும், ரொம்ப குச்சியா போயிடும். விண்டர்ல டோட்டலி எல்லாம் ஷெட் பண்ணிடும். அப்புறம் திரும்பி இந்த ஸ்ப்ரிங் சீசன்ல எல்லாம் வரும். இந்த மாதிரி மழை காலத்துல நல்லாவே பூத்து குலுங்கும். அந்த மாதிரி கிளைமேட் மாறி. ஆனா மரம் வந்து சாகாது, மரம் இருந்துட்டே இருக்கும். இலைதான் உதிர்ந்து இது ட்ரை ஆகி விழும்.
ஆனா திரும்பி நல்ல காலம் அதுக்கு கிடைக்கும் போது திரும்பி அதெல்லாம் பூக்கள்லாம் பூக்கும். அந்த மாதிரி நம்ம லைஃப்ல எப்படி நல்லதும் வரும் கெட்டதும் வரும் எல்லாம் வந்துட்டே இருக்கும். ஆனா நம்ம அதனால பயப்பட தேவையில்லை, அதனால கலங்கறதுக்கு தேவையில்லை. எனவே பரத குல தோன்றலை இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். இதுதான் இதுல 2.14 கொடுத்துருக்கு. அப்ப நம்ம லைஃப்ல என்ன எடுத்துக்கணும், வரும் துக்கம் வராம யாருமே துக்கப்படாம ஒரு நல்ல பெட் ஆஃப் ரோசஸ் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி யாருமே லைஃப் கிடையாது. ஒருத்தரோட கிட்ட போய் பார்த்து என்ன கேட்டதுனாக்க எல்லாம் கதையா சொல்லுவா. என் வீட்டுல என்னாச்சு தெரியுமா, என்கிட்ட என்னாச்சு தெரியுமா அப்படி எல்லாம் சொல்லுவா. எல்லார் வீட்லயும் நடக்கிறதா, எல்லாருக்கிட்டையும் அந்த மாதிரி இருக்கும். ஆனா நம்ம அதுக்கெல்லாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல காலமும் வரும், கண்டிப்பா வரும். ஒரு துக்கம்னு வந்தா சுகம் கண்டிப்பா வரும், சுகம்னு வந்தா அடுத்த துக்கம் வரும். அதனால சுகப்பட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு ஆனந்தப்பட்டு அந்த மாதிரி வேண்டாம். ரெண்டுத்துலயுமே நம்ம சமத்துவமா இருக்கப்பட்டிருக்கோம். அடுத்தது யார் படிக்க போறாங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணா ஈஸியா இருக்கும்னா ஹேண்ட் ரைஸ். யா செல்வகுமார் படிங்க. न जायते म्रियते वा कदाचित् नायं भूत्वा पविता वा न भूयः अजो नित्यः शाश्वतो अयं पुराणो न हन्यते हन्यमाने शरीरे. பிரபுஜி என்ன பகவத்கீதை எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்காங்க, நீங்களே சொல்லி கொடுக்கலாம். இல்ல விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறேன் டெய்லி. வெரி குட் பிரபுஜி, ரொம்ப நல்லா கிளாரிட்டி, நல்ல கிளாரிட்டியா இருந்தது. நைஸ். அப்போ இது ஆத்மாவிற்கு எதிர்காலத்தில் பிறப்போ இறப்போ கிடையாது. ஆத்மாங்கிறது நித்தியமா இருக்கப்பட்டதுதான். அது இப்ப இன்னைக்கு பிறந்திருக்கு, டேட் ஆஃப் பர்த் நம்ம பாடிக்கு தான். ஹாப்பி பர்த்டே எல்லாம் சொல்றோம், என்னது அம்மாவோட வயசுல வெளியில வந்திருக்கோம், அந்த டே வச்சுன்னு ஹாப்பி பர்த்டே. அதுக்கு முன்னாடியே நம்ம உள்ள ஃபார்ம் ஆயிருக்கும், அது எல்லாரும் தெரியும். ஈவன் the science has proved we have been living in அம்மா மதர்ஸ் womb for so many months எல்லாம் கொடுக்குறா. வித்தின் 45 days உயிர் கை காலெல்லாம் முளைச்சு எல்லாம் வந்துடும். ஆனா அதெல்லாம் ஹாப்பி பர்த்டே அந்த டேட்லாம் அவன் கவுண்ட் பண்ண மாட்டான். எப்ப நம்ம பூமியில விழறோமோ அதுல இருந்தா டேட் ஆஃப் பர்த்னு வச்சு ஒரு ஹாப்பி பர்த்டேன்னு கொண்டாடுறாங்க. ஆனா நம்ம ஆத்மாங்கிறதுக்கு அழிவே கிடையாது, அது என்னைக்கு உள்ளதுதான். இதுக்கு முன்னாடி வேற ஒரு ரூபத்துல இருந்திருக்கும், இதுக்கப்புறம் வேற ஒரு ரூபம் தான் எடுக்க போறோமே தவிர அதுக்கு எதிர்காலத்திலோ பிறப்போ இறப்போ ஒண்ணுமே கிடையாது. அவர் தோன்றியதும் இல்லை, தோன்றுபவனும் இல்லை, தோன்றக்கூடியவனும் இல்லை, எப்பவுமே நித்தியமா இருக்கிறதான். அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். ரொம்ப காலமா இருக்கோம் நம்ம, அழிவே கிடையாது. நமக்கு ஆல் லிவிங். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. எப்போ உடல் தளர்ந்து விழுந்து இப்படி போயிடுத்துனா உடல் தான் விழுறதே தவிர அதுக்குள்ள ஆத்மா வெளியில போய்விடும், அது வேற ஒரு ஃபார்ம் எடுத்துட்டு போய்விடும். இது நல்லா புரிஞ்சுக்கணும். திரும்பி திரும்பி அதே தான் திரும்பி வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு ஆத்மாவை பத்தி தான் நிறைய சொல்லியிருக்கு. எஸ், இது யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கள்? அததான் செல்வகுமார். சம்படி எல்லாம் ஹிடன் ட்ரெஷர்ஸ் இருக்கு நம்ம கிளாஸ்ல, எல்லாம் முள்ள ஹேண்ட் ரைஸ் பண்றீங்க. ஹெரமன் பிரபுஜி படிக்கிறீங்களா? யார் இது வரைக்கும் படிக்கல? எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிக்கலாம். சித்ரா தேவி மாதாஜி, சாந்தி மாதாஜி படிச்சுட்டா. விஜயலட்சுமி மாதாஜி, சித்ரா தேவி மாதாஜி படிங்க. கூப்பிடணும் எல்லாம் வெயிட் பண்ண கூடாது, நீங்களே ஹேண்ட் ரைஸ் பண்ணி. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவஹ ந சைனம் கிளேதயந்த் யாபோ ந ஷோஷயதி மாருதஹ. நான் சொன்னேன் இல்லையா, ஹிடன் ட்ரெஷர் நிறைய இருக்குன்னு. நம்ம கிளாஸ்ல எல்லாரும் சும்மா உட்காந்துருக்க. நான் நினைச்சேன் உங்களுக்கு எல்லாம் ABCDலன்னு சொல்லி கொடுக்கணும்னு. நீங்கெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு, நல்லா படிக்கிறாள். ஹரே கிருஷ்ணா. அப்ப இது ஆத்மா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆத்மா எப்படி? ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நினைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஆத்மா எப்படி? கட்டும் பண்ண முடியாது, எரிக்கவும் வைக்க முடியாது. அந்த மாதிரி இட் இஸ் வெரி ஸ்மால், ரொம்ப சைஸ்ல பார்த்தா ரொம்ப சின்னது. அது எரிக்கவும் வைக்க முடியாது, உலர்த்தவும் வைக்க முடியாது, நீரால் நினைக்கவும் வைக்க முடியாது. அப்புறம் என்ன கொடுத்துருக்கு? துண்டிக்கப்படவும் முடியாது. எந்த ஆயுதத்தாலையும் அது துண்டிக்கப்பட முடியாது. இதுல அதோட சைஸ் போட்டுக்கா பாக்குறேன், வருதான்னு தெரியாது. இல்லாட்டி நான் சைஸ் சொல்லிட்டேன். நம்ம தலைமுடியோட நுனி பாகத்துல அதை 10,000 கட் பண்ணணும். தலைமுடி ஃபுல்லா இல்ல, தலைமுடி எடுத்து அதோட நுனி பாகத்தை 10,000 கட் பண்ணி அதுல ஒரு பாகம் தான், அவ்வளவுதான் சின்ன சைஸ் அந்த ஆத்மாக்கு. அதுதான் இவ்வளவு நமக்கு பாடியில உட்கார்ந்து நம்மள எல்லாம் ஆக்டிவிட்டி பண்ண வைக்கிறதே அந்த ஆத்மா தான். ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கிறாள்? செல்வகுமார் பிரபுஜி ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. யாரெல்லாம் படிச்சுட்டோட நீங்க ஹேண்ட் டவுன் பண்ணுங்க. அப்புறம் யார் படிக்கலையோ அவளாம். சித்ரா தேவி மாதாஜி நீங்களும் ஹேண்ட் டவுன் பண்ணுங்க. வேற யாரு படிக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்களோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சௌந்தர்ய கைலாசம் மாதாஜி, அரவிந்த் பிரபுஜி, கணபதி பிரபுஜி, யாரெல்லாம் படிக்க போறாரு? ராதாகிருஷ்ணன் பிரபுஜி, புவனா மாதாஜி, சிந்து கோபி மாதாஜி. நான் கூப்பிடாம வெயிட் பண்ணக்கூடாது. யாருக்கு படிக்க முடியுமோ படிக்கலாம். இப்ப நீங்களாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணலைன்னா யூஆர் ஆல் பிஸி, இல்ல தெரியாது அப்படின்னு நான் விட்டுருவோம்.
ஓகே, நிறைய பேர் இருக்காங்க. லட்சுமி மாதாஜி யாரும்மா? பாகியலட்சுமி மாதாஜி படிக்கிறாங்களான்னு பாகியலட்சுமி கேள்வி. மாதா எங்க? பாகியலட்சுமி மாதாஜி தெரியலையே. பாகியலட்சுமி அங்க இருக்காங்க. பாகியலட்சுமி மாதாஜி இருக்கேடா? அவங்க பிஸியா இருப்பாங்க, அதனாலதான் அவங்களுக்கு கேட்கல. இல்லடா வந்து நான் இருப்பேன் சொல்றேன் அப்படிமாங்களே. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, நீங்க படிப்பாளே. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி இருக்கேளா? அரவிந்த் பிரபுஜி, சௌந்தர்ய கைலாசம் பிரபுஜி, மாதாஜி சாரி, போலோஹரி, இது போலோஹரி யாரும் தெரியல. சபரிதரன் பிரபுஜி, பாலாஜி பிரபுஜி. நான் சும்மா டைம் வேஸ்ட் பண்றேன். யார் படிக்கணும்? Mataji, may I again? Yeah, you can. சரவண ஜோதியா? யார் பேசினா? Vijayalakshmi. You have to raise hand. அப்பதான் எனக்கு கண்ணு தெரியும். I'm just ஸ்கிரீன் ஓபன் பண்ணி இப்படி பார்க்க வேண்டியது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஜஸ்ட் ரேஸ் ஹேண்ட். அப்ப எனக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சிடும். என்ன ரேஸ் பீப்புளோட ஹேண்ட் ரைஸ் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சிடும். சரவண ஜோதி மாதாஜி படிக்கட்டும், நீங்க அடுத்தது ஹேண்ட் ரைஸ் பண்ணி வைங்க, உங்களுக்கு அடுத்து. Okay, Mataji. अवास्वातांश्च बहून् वतिष्यन्ति तवाहिताः निन्दन्तस्तव सामर्थ्यं तदो दुःखतरं नु किम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். யார சொல்றார்? கிருஷ்ணர். நீ வந்து அர்ஜுனாட்ட சொல்றார், நீ வந்து இந்த மாதிரி சண்டையெல்லாம் இங்க பேட்டில் ஃபீல்ட்ல வந்து இல்ல நான் சண்டை போட முடியாது அப்படின்னாக்கா என்னது, இந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்க, ஆப்போசிட் அந்த எனிமி, அந்த ஆப்போசிட் அணியில இருக்கிறவன் ஒண்ணு சொல்லுவான், அன்பில்லாத வார்த்தைகளால் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அவருக்கு எவ்வளவு பெரிய திறமை, அவர் வந்து பயங்கர பெரிய வில்லாளி. அவர் வந்து நம்ம இதெல்லாம் பாத்துருவோம், நிறைய ஸ்டோரி எல்லாம் மகாபாரதத்தை பாத்துருக்கோம் இல்லையா. சின்ன குழந்தையா இருக்கும்போது அந்த குறி பார்த்து அடி அப்படின்னாக்கா எல்லாம் அந்த கௌரவாசும் பாண்டவர்கள் எல்லாம் கூப்பிட்டு கேட்கனா எனக்கு அதுவும் தெரியாது இதுவும் தெரியாது அப்படின்னு அவங்களுக்கு போக்கஸ் இல்லைன்னு அர்த்தம். அர்ஜுனனுக்கு என்ன தெரிஞ்சுதான், அந்த மரத்துல இருக்கிற இந்த கிளியோட அந்த ஒரு கண்ணு மாத்திரம் தான் தெரியாது, வேற ஒண்ணும் தெரியல அப்படி. சோ ஹிஸ் சோ போக்கஸ். சின்ன வயசுல இருந்து அவ்வளவு போக்கஸ். அந்த சுயமரத்துலயும் அந்த கீழே பிம்பத்தை பார்த்து மேல அடிக்கிறார். இது மீன் சுத்தின்னு இருக்கும், அதை வந்து கீழே பிம்பத்தை பார்த்து அடிக்கிறார். அவ்வளவு நல்ல திறமை இருக்கு. அப்போ ஆனா இந்த திறமையை வந்து நீ சண்டை போடலன்னா என்ன சொல்லுவாங்க, நிந்திப்பார், உனக்கு ஒண்ணும் தெரியாது அந்த மாதிரி தான் சொல்லுவா. அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும் அப்படின்னு கிருஷ்ணா தூண்டுறார். அதனால நீ போர் புரி. உத்திஷ்டா கௌந்தையா, உத்திஷ்டான எழுந்துரு, கௌந்தையா அர்ஜுனனே எழுந்துரு, போர் புரின்னு சொல்லிட்டே இருப்பார். எஸ், அடுத்தது யார் படிக்க போறாள்? நீங்க படிச்சாச்சுன்னா ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க திரும்பி. இந்த மாதாஜி. ஓகே, வர்ஷினி மாதாஜி படிங்க. விஜயகுமாரி. हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मात्ुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. சூப்பர், எல்லாம் நல்லா படிக்கிறீங்கப்பா. வெரி ஹாப்பி. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம். நம்ம அந்த ப்ரிஃபேஸ பார்த்தோம் இல்லையா, அதுலயே. அப்ப நீ ஒன்னும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஆகும், எதிர் நீ உசுரோட இருப்ப, இல்லடா நீ கொல்லப்படுவாய். கொல்லப்பட்டால் என்ன ஆகும், சொர்க்கத்தில் போயிடுவாய். எப்படியும் எல்லாரும் வந்திருக்கோம், எப்படியும் வந்து இந்த பாடியை விட்டு போகதான் வேணும். ஆனா அது வந்து தர்மக்ஷேத்ரா குருக்ஷேத்ரா, அந்த நல்ல புண்ணிய பூமியில நீ கொல்லப்பட்டுன்னா எல்லாருமே அவங்க எல்லாருக்குமே வந்து மேல் உலகம் கிடைத்துவிடும். அப்போ எனக்கு கொல்லப்பட்டால் என்னாகும், சொர்க்கம் கிடைக்கும். வெற்றி பெற்றால் என்னாகும், இவ்வுலகினை அனுபவிக்கலாம், ராஜ்யம் கிடைக்கும். அப்புறம் வந்து நீ வந்து அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. இதான் உத்திஷ்ட கௌந்தையா வந்து கொடுத்தீங்க. நிறைய வரும், நிறைய ஸ்லோகத்தை இது வரும். உத்திஷ்டா அப்படின்னு எழுந்துரு கௌந்தையா, அர்ஜுனா எழுந்துரு, போரிடு அப்படின்னு சொல்லுவார். எஸ், அடுத்து கணபதி பிரபுஜி. பிரபுஜி படிங்கோ. எல்லாரும் இப்ப முள்ள ஹேண்ட் ரைஸ் பண்றாரு. படிங்க பிரபுஜி, அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. நமஸ்தே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமஸ்தே. நேஹாபி கிரமணாஷோ அஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோபயாத். நல்லா படிச்சுட்டாளே, ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறாள், தெரியாது. ஆனா மிஸ்டேக்கே இல்ல, கரெக்டா படிக்கிறாள். ஏன்னா தமிழ்ல தான் இருக்கு, அதனால ஒன்னும் சான்ஸ்கிரிட் பயமே வேண்டாம். அது தமிழ்ல எழுதி இருக்கிறதுனால ஈஸியா படிச்சுடலாம்.
நன்னா படிச்சல் புரிஞ்சு இம்முயற்சியில் அப்ப என்ன சொல்றார் பகவான், இம்முயற்சியில் அப்படின்னா இந்த போர் புரியற முயற்சியில் குறைவோ இழப்போ ஒண்ணுமே இல்ல. எப்படியானாலும் வின் வின் சுச்சுவேஷன் தான். அப்படி இருந்தாலும் வின்னிங் தான், இப்படி இருந்தாலும் வின்னிங் தான். இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்தில் இருந்து ஒருவனை காக்கும். அப்படின்னா ஒரு சின்ன முயற்சி பண்ணித்தான் பார்க்கலாமே, என்ன ஆகும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போர் புரியறதுக்கு தைரியமா இறங்கு. என்ன ஆகும் இந்த மாதிரி இந்த பயங்கரமான பயம் என்ன ஆகுமோ, நான் உங்களுக்கு கொண்டுடுவேனோ, இந்த ஒரு பயம் இருக்குல்ல, அதெல்லாம் விடுபட்டு விடும். ஜஸ்ட் என்டர், ஜஸ்ட் கோ அஹெட் அப்படி போகும் இல்லையா, இறங்கியாச்சு, கோ அஹெட் அண்ட் டூ இட் அப்படி. எஸ். அப்புறம் என்னது, யாரு நெக்ஸ்ட் யாரு? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணி ரெடியா வச்சிருக்கோம், அப்பதான் ஈஸியா இருக்கும். யாரு படிக்கிறதுக்கு அப்புறம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு தெரியும். நிறைய மாணிக்கங்கள் முத்துக்கள்லாம் எல்லாம் உள்ள ஒளிஞ்சுட்டு இருக்கு. எல்லாரும் வழியில வரட்டும். பாகியலட்சுமி மாதாஜி வந்துட்டா? சிந்து கோபி மாதாஜி படிக்க தெரியுமா? Galaxy F12 அந்த மாதாஜி பேர் மறந்து போயிடுச்சு. விஜயலட்சுமி மாதாஜி. So who said it they wanted to read? அந்த மாதாஜி பேர் மறந்து போயிடுச்சு. விஜயலட்சுமி மாதாஜி தான். யா, நீங்க read பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. कर्मण्येवाधिकारस्ते मा बलेषु कदासना मा कर्म फलहेतुर् कूर्मदे संगो अश्वत्कर्णी कर्मणि. हरे कृष्णा. இது ரொம்ப ஃபேமஸ் ஸ்லோகம். உங்களுக்கு நல்ல லக்கி ஸ்லோகம் வருது. இது ரொம்ப ஆன் அண்ட் ஆஃப் இது வந்து யூஸ் பண்ணுவா. அப்படின்னா என்னது, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ரொம்ப கருத்து இதுல வந்து அவ்வளவு. ஏன்னா அது வந்து எடுத்தாலும் நம்ம வந்து இந்த ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கலாம். கர்மண்யவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன். ஃபல அப்படின்னா என்னதுனாக்கா அதோட பலனை நீ எதிர்பார்க்காம நீ மட்டும் உன்னோட கடமையை பண்ணி போயிட்டே இரு. அதுல நான் இந்த வேலை பண்றேன்னு எனக்கு என்ன கிடைக்கும், ஆதாயம் கிடைக்குமா, ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குமா, இல்ல லாஸ் கிடைக்குமா, அதெல்லாம் நீ பார்க்காதே. உன் வேலை என்ன உண்டு அது நீ கடமையை பண்ணிட்டே இரு. அதான் சொல்லியிருக்காரு பகவான். சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. கிளீனா அதை வந்து வைப்பே பண்ணிட்ட. அது நான் இவ்வளவு எல்லாம் குழந்தைகளுக்கு வேண்டி கஷ்டப்படுறேன், நாளைக்கு இதுகள்லாம் என்ன பாத்துக்குமா, அப்புறம் பாத்துக்கலைனாலும் சொல்லுவா, நான் இவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தினேன், நீ என்ன பாத்துக்கிறதே இல்லை. அது பாத்துக்கணும்னு என்ன எழுதி ஸ்டாம்ப் பேப்பர்ல எல்லாம் எழுதி ஒன்னும் ஒட்டல. பண்ணினா அவங்களுக்கு நல்லது. அவங்க வந்து அம்மா அப்பாவை பார்த்துட்டா நமக்கு ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். அந்த குழந்தைகளும் அவங்க பசங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். ஆனா பண்ணதான் வேணும்னு நம்ம எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இதே போலதான் பகவானை நம்ம இவ்வளவு எல்லாம் நம்ம பண்றோமே, பகவான் கண்ணு இல்லையா மூக்கு இல்லையா எல்லாம் சொல்லுவோம். நல்ல பகவானுக்கு எது கொடுக்கணுமோ யாருக்கு எப்படி கொடுக்கணுமோ அழகா டைம் டு டைம் கொடுப்பறேன், கொடுக்காம இருக்க மாட்டேன். சோ நம்ம என்ன சொல்றார் பகவான், விதிக்கப்பட்ட கடமையை தான் நீ பண்ண முடியும். அது பலனை நீ எதிர்பார்க்க கூடாது. அது உனக்கு அதிகாரமே இல்லை, எதிர்பார்க்க அதிகாரமே கிடையாது. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. நான் சரியா பண்ணல அதனாலதான் எனக்கு கஷ்டம் வந்துருக்கும், அந்த மாதிரி எல்லாம் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அதனால கடமையை கண்டிப்பா பண்ணும். கடமை பண்ணும்போது என்ன, அதுல ஒரு பற்றுதலோட பண்ணாதே. பற்றுதல் வேண்டாம், பண்ணணும், என்னோட டியூட்டி பண்ணி. இப்போ ஒரு ஃபேமிலி மேனா இருக்கோம்னாக்கா ஃபேமிலிக்கு ப்ரொவைட் பண்றது என்னோட டியூட்டி. அது ஒரு ஸ்டூடெண்ட், நமக்கு கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கா, நம்ம டியூட்டி என்னது படிக்கணும், அவ்வளவுதான். அதுல மார்க் வருமா, அதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிடைக்குமா, கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், ஒண்ணுமே எதிர்பார்க்க வேண்டாம். நமக்குன்னு விதிச்சிருந்தா அது எங்கேருந்தோ வரும், கண்டிப்பா வரும். அந்த ஆங்ஸைட்டி வேண்டாம். மெயின் என்னன்னாக்கா இதுல இருந்து என்ன தெரியாதுனாக்கா, நம்ம அந்த ஆங்ஸைட்டி இல்லாம இருந்தாலே நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணிடுவோம். எக்ஸாம்லயும் நல்லா எழுத முடியும். இல்ல நம்ம வேற என்ன செயல் பண்ணாலும் நல்லா ஆங்ஸைட்டி என்ன ஆகுமோ அதுலயே பாதி வந்து இது போயிடும், நமக்கு கான்சென்ட்ரேஷன் இருக்காது. So we have to do our duty without expectation. இதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம படிக்கணும். எஸ், மாதாஜி உங்க பேரு மறந்து போயிட்டே. 108 பிரபுஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபுஜி, படிங்க. व्यवसायात्मिक बुद्धि एकेह कुरु नन्दना बहुशाखा ह्यनन्दाश्च बुद्धयो व्यवसायिनाम् व्यवसायिनाम्. உங்க பேரு சொல்லுங்க மாதாஜி, மறந்து போயிடுது. பேர் மாத்தல என்ன? மணி ராமச்சந்திரன், கிரிஜா ராமச்சந்திரன். ஓகே ஓகே. அவங்க மிஸ்ஸஸ் அதான் பாத்தீங்க, இது பிரபுஜி தானே இது பேர். நோ ப்ராப்ளம், யாரோ ஒருத்தர் படிங்க. நாங்க ரெண்டு பேரும் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் மாதாஜி. ஆனா உங்களோட அட்டெண்டன்ஸ் நான் போடுறது கிடையாது. இல்ல மணி ராமச்சந்திரன் தான். மணி ராமச்சந்திரன் அட்டெண்டன்ஸ் தான். ஓகே ஓகே ஓகே, சரி சரி ஓகே. இல்ல இது என்ன படிச்சேன் அது சொல்லணுமே, அது மறந்து போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சேன். இது வந்து இப்பழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இப்படி இப்ப நான் சொன்னேனே, அந்த மாதிரி அவர் சின்னதா இருக்கும்போது ஒரே போக்கஸ் தான். அந்த மாதிரி
போக்கஸ்டா இருக்கிறவங்க என்ன செயல் எடுத்தாலும் சரி. இப்ப பகவத்கீதா 18 days பண்ணோம்னா பண்ணதான் வேணும், வேற வழி இல்ல. அந்த 18 days பண்ணி முடிச்சப்பதான் வேற வேலை. இன்னும் இந்த 1 hour 1.5 hours நம்ம வந்து இது கமிட்டட், நம்ம ஒரு கமிட்மெண்டோட நம்ம பண்ணோம். போக்கஸ்டா இருக்கும்போது என்னதுன்னாக்கா அவங்களோட குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார். இவர்களது லட்சியம் ஒன்றே. நமக்கு 18 days வந்திருக்கணும், இது ஒரு லட்சியம் என்ன, இது படிக்கணும், சர்டிபிகேட் வாங்கணும், முடிக்கணும், அவ்வளவுதான். அப்புறம் அதோட இன்ட்ரெஸ்ட் வந்தா திரும்பி அடுத்த மாசம் ஜாயின் பண்ணும், அது அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப். ஆனா இப்ப நமக்கு என்னது, நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம், ஜாயின் சும்மா பேருக்கு டைம் பாஸ் பண்ணல இல்லையா, நம்ம வந்து அதை வந்து போக்கஸ்டா பண்ணணும் எல்லாம். இது சொல்லி ஒரு 18 days எக்ஸாம்பிள் நான் சும்மா சொன்னேன். நம்ம என்ன லைஃப்ல என்ன வேலை எடுத்தாலும் கமிட்மெண்ட் வேணும். இவர்களது லட்சியம் ஒன்றே. குருவம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. யாரு வந்து உறுதி இல்லாம இருக்காங்களோ, அவங்க போக்கஸ் இல்லைன்னா கண்ணு காது மூக்கெல்லாம் அந்த ஒரு குதிரை ஒரு இடத்துல போறா போல ஒன்னும் உருப்படியா பண்ணவும் பண்ண முடியாது. எல்லாமே சேர்த்து பண்ணா முடியாது. அப்போ போக்கஸ்டா நம்ம எது நினைக்கிறோமோ அது கண்டிப்பா நம்மளால முடியும். அடுத்தது யாரு? சரவண ஜோதி மாதாஜி. வேற யாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணலையா? யூ ஆர் லூசிங் யுவர் சான்ஸ். வேறல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜாஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்ட ஸ்தித பிரகஞஸ்தோச்யதே. எஸ், ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார். பகவான் கூறுறார் என்னது, பார்த்தனே, எப்போது ஒருவன் நமது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து, கண் என்னவோ பார்க்கணும் சொல்றது அதெல்லாம் திருப்திப்படுத்தாம, நோ எனக்கு வந்து அதுல எல்லாம் ஆசை இல்லை, மெயினா மெட்டீரியலிஸ்டிக் திங்ல ஆசை இல்லை, காது என்னவோ கேட்கணும் தோணணும், பகவானோட பாட்டை கேட்கலாம், கண்ணு என்ன சொல்றது பகவான் ரூபத்தை தான் பார்க்கணும், வாய் என்னது பகவான் நாம சொல்றதுக்கும் பிரசாதம் சாப்பிடறதுக்கும் எல்லாமே நம்ம உறுப்புகள் எல்லாமே பகவான் பண்ணி அர்ப்பணிக்கும் போது அந்த மாதிரி வேற எதுலயும் நம்ம வந்து அட்டென்ஷன் போகாம வேற புலனுகர்ச்சி அந்த ஆசைகளை எல்லாம் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றான். யாரு அந்த மாதிரி ஐ எம் வெரி ஹாப்பி இன் டிவோஷன் அந்த மாதிரி இருக்கானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். ஸோ அவன் வந்து வேற ஒண்ணுத்துலயும் எனக்கு வந்து போக மாட்டேங்கிறது இன்ட்ரெஸ்ட். ஐ எம் ஜஸ்ட் டோட்டலி டிவோட்டட் டு பகவானை இது பண்றதுக்கு தான் எனக்கு வந்து ஃபுல் இன்ட்ரெஸ்ட். அந்த மாதிரி இருக்கிறவன் வந்து தெய்வீக உணர்வுல அவன் இருக்கான். டிரான்சென்டென்டல் அப்படி சொல்றோம் இல்லையா. எஸ், இப்போ இந்த ஸ்திததிர்முறி இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா கொடுத்துருக்காங்க. நீங்க புக்ல வந்து மீனிங் எல்லாம் படிச்சேன்னா வேதா பேஸ் நீங்க படிக்கலாம். பிரபுபாதம் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கும் அதெல்லாம் படிக்கிறது. அப்ப அவரோட அறிகுறிகள் எப்படி இருக்கும், ஸ்திததிர்முறினா யாரு, அந்த மாதிரி நல்ல கண்ட்ரோல்டா நம்ம புலன்களை எல்லாம் அடக்கி நல்ல பகவான நினைச்சு தியானம் பண்றவாடு அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு 2.55 கொடுத்துருக்கோம். 2.55 என்ன கொடுத்துருக்கேன். ஹரே கிருஷ்ணன். உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். 55 கொடுத்திருக்கு. என்னெல்லாம் திருப்தி பண்ண அதெல்லாம் அவன் வந்து ஒழித்து பகவான் தியானம் பண்றான். பேச்சு எப்படி இருக்குமா அவனோட 56, 57 போட்டிருக்கு. இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. இன்பம் ஒரு செய்தி வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, பயமும் இல்லை, கோபமும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்படியே சிததிர்முனி இதா இருக்கும், காமா இருக்கும். எப்படி இருக்கிறான்? 58 63 முக்கியம். ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல அப்படியே என்னது ஒரு மாதிரி, அது எப்படி ஒரு ஏதோ ஹார்ம் வருது, அதுக்கு ஏதோ அதோட லைஃபுக்கு த்ரெட் ஏதாவது வந்துன்னா கரெக்டா அது இதுக்குள்ள போய் அந்த ஓட்டுக்குள்ள வந்து தலையை குனிஞ்சு வச்சுடணும். அது போல இவன் எப்படி இருப்பான், அவனோட அந்த இதுலயே அவனோட செல்ஃப் இதுலயே வந்து இவங்க இது பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பான். ஹி வில் நாட் பாதர். நான் எனக்கு வந்து யாரோ என்ன நம்மளை பத்தி என்னவோ சொல்றாரு இந்த மாதிரி எல்லாம் அவனுக்கு வந்து வருத்தமோ இது ஒண்ணுமே இருக்காங்களா இப்ப ஒண்ணுமே இருக்காது. அவன் வந்து ஹி இஸ் ஹாப்பி வித் இன் ஹிம்செல்ஃப். அவனோட அந்த இதுக்குள்ளேயே ஷெல்லுக்குள்ளேயே அவன் உட்காந்து ஆமை, அதான் ஆமையோட எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கான். அவன் வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பான், மனசு வந்து சந்தோஷத்தோட இருப்பான். எப்படி நடந்து கொள்வான்? 64 72 இது ஆக்சுவலி அர்ஜுனன் கேட்கிறார், அவன் எப்படி நடப்பான், எப்படி அந்த மாதிரி நல்லா இருக்கும். அந்த ஸ்லோகம்லாம் நல்லா இருக்கும் படிக்கிறது. ஆசைகளில் இருந்து விடுபட்ட வாழ்க்கை. அவன் வந்து ஒன்னும் ஆசையா இருக்காது, வாழ்க்கையில என்ன அச்சீவ் பண்ண ஒண்ணும் இல்ல, அவன் மாதிரி இஸ் ஹாப்பி. எது வருதோ அது வந்து he will just lead அந்த மாதிரி இருக்கும். ஆல்மோஸ்ட் முடியறதுக்கு ஆயிடுச்சு. 2.62 யார் படிக்கிறாள்? ஹரே கிருஷ்ணா. எவ்ரி டைம் நான் கேட்க கூடாது, நீங்களே ஹேண்ட் ரைஸ் பண்ண கிடுகிடுன்னு கூப்பிட்டுட்டே இருப்பான். சிந்து கோபி மகன் படிங்க. त्याततो विषयान् संगस्तेषु भजायते संगात् संज्ञातते कामात् क्रोधो
விஜாயதே. எல்லாம் நீங்க தேர்த்தன்னு படிச்ச மாதாஜி. தியாயத்தோ இல்ல, தியாயத்தோ சஞ்சாயத்தை. ஓகே, நான் கரெக்ஷன் பண்ணியிருந்தேன், ஆனா உங்களுக்கு கேட்கல. ஓகே, நோ ப்ராப்ளம், நல்லா படிச்சேன். நீ உங்களுக்கு தைரியம் வரல, உங்களுக்கு கொஞ்சம் ஒரு தடுமாற்றம். இன்னும் 2-3 நாள்ல சரியாயிடும். ஓகே, புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். என்னாகும், ஏன் புலன்கள்ல ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் வச்சுக்க கூடாதுன்னு அதுல என்ன ஆயிடும், முதல்ல அந்த மெட்டீரியல் பௌதிக உலகத்தை தான், இல்ல ஒரு மொபைலோ ஒரு பேப்பரோ பென்னோ டிவியோ எதோ சம்திங் நம்ம அதுல பற்று வச்சு நோட்டோம்னா என்ன ஆகும், அது அந்த பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் ஒரு பற்றுதல் வளர்த்துக் கொள்கிறான். என்னுடையது, கேர்ஃபுல்லா வச்சுக்கணும், அது யாராவது தொட்ட கோவம் வந்துடும், உடைச்சுட்டா அதை விட கோவம் வந்துடும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த பற்றுதலை இருந்து காமம்னா என்ன, ரொம்பவே லைக்கிங், இட் இஸ் மை திங், என்னுடையது, அதுல ரொம்ப ஒரு பொசசிவ்னஸ் வந்துடும், என்னோட காமம் வந்துடும். காமத்துல இருந்து என்ன வரும், கோபம். உடஞ்சு போய் மொபைல் தான் போறது, ஏன்னா முன்னாடி இந்த மொபைல் சார்ஜிங்ல வச்சிருக்கேன், அதே எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அந்த ரொம்ப ஆசை, அதீத ஆசை, இந்த மெட்டீரியலிஸ்டிக் திங்ல யூ கேன் ஆக்சுவலி டெஸ்ட் யுவர் செல்ஃப். நம்மளே பார்க்கலாம், இந்த பொருள்கள்ல நம்ம ஆசை வச்சோம்னாக்கா அது முள்ள அது சிந்திக்க ஆரம்பிக்குமா, என்னது அது முள்ள ஆசை வரும், அப்புறம் பேராசை வளரும், அப்புறம் அதுல இருந்து கோபம் தாபம்ல வந்துட்டே இருக்கும், ஏன்னா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியா இருக்கு, அதனால இந்த மாதிரி வரும், கோபம் தோன்றுகின்றன. சோ அதனாலதான் வேண்டாம், மெட்டீரியலிஸ்டிக் நம்ம மனசை உழப்பிக்க கூடாது. எஸ், அப்புறம் அதுக்கப்புறம் இது கண்டினியூஷன் தான். சிந்து கோபி மாதாஜி இப்ப நீ படிச்ச இல்லையா, வேற யார் படிக்கிறாள்? ஹரே கிருஷ்ணா, ஐ எம் வேஸ்டிங் டைம். ஓகே, நானே படிக்கிறேன். குரோதாத் பவதி யாரு? ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ணுமா பபிதா மாதாஜி, அப்பதான் எனக்கு கண் முன்னாடி இவ்வளவு பேர் படிங்க. क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् स्मृति विभ्रमः, स्मृति प्रशात् बुद्धिनाशो, स्मृति भ्रंशात् बुद्धिनाशो, बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्ण माताजी. கண்டினியூஷன். கோபம் வரும், அப்புறம் கோபத்துல இருந்து என்ன வரும், பூர்ண மயக்க நிலை வந்துரும். இன்னும் நம்ம என்ன பண்றது தெரியாது, ஒரு மாதிரி கோபத்துல என்ன பேசணும் தெரியாது சொல்லுவாங்க இல்லையா, கண்ட்ரோலே இருக்க, நாக்குல ஒரு கண்ட்ரோல் இருக்காது, அந்த பூர்ண மயக்கத்துல இருப்போம். மயக்கத்தினால் என்ன வரும், நினைவு நிலை இழப்பு ஏற்படும். என்ன இருக்கோ, எங்க இருக்கோ, யார்கிட்ட பேசணும் தெரியாது, நம்ம பாட்டு கத்திட்டே இருக்கும். நினைவு குழம்புவதால் என்னாகும், அறிவு இழக்கப்படுகிறது. புத்தி இல்லாம பேசுவோம், யார்கிட்ட பேசணும் தெரியாம புத்தி இழக்கப்படுறான். அந்த அறிவு இழக்கப்பட்டவுடன் என்னாகும், ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். திரும்பி இங்க என்னதான் கண்ட்ரோல்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விஷயத்துல இப்ப நிறைய சில பேர் எல்லாம் பார்க்கலாம், பூஜை பண்றேன் அது பண்றேன் எல்லாம் பண்ணுவான், கொஞ்சம் ஏதாவது இங்க இருந்து அப்படி எடுத்துனா பூஜை எல்லாம் விட்டுட்டு அந்த வாயில ஸ்லோகம் எல்லாம் விட்டுட்டு அது கத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவா. அப்புறம் என்ன, அது பிரயோஜனம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம எப்படி இருக்கணும், திரும்பி இந்த மாதிரி எல்லாம் நிலையில கொண்டு போறதுன்னா திரும்பி நம்ம ஜட வாழ்க்கையிலே தான் திரும்பி முங்கிட்டே இருப்போம். அதுல இருந்து வெளிப்படணும்னு சொல்லிட்டு தான் பாக்குறோம். அப்ப இதுல இந்த ஸ்டார்டிங் என்னது, பற்றுதல் ஃபார் இது ஜட மெட்டீரியலிஸ்டிக் திங், ஜட இயற்கை பொருள்ல நம்ம ஏதாவது பற்றுதல் வச்சோம்னா இதெல்லாம் வரும், கண்டினியூஸா வரும். அதனால அதுல இருந்து விடுபடணும், இல்லாட்டி நம்ம திரும்பி இந்த வாழ்க்கையிலேயே சுத்தினே இருப்போம். சோ இதுதான் போட்டிருக்க ஒரு இதுல. ஃபர்ஸ்ட் என்னது, புலன்களின் பொருள்கள் மீது ஆசை, அதுல இருந்து என்ன வருது, இணைப்பு, we get attached to that. அப்புறம் காமம், ஆஹா இது என்னுடையது மாதிரி ஒரு நல்லா போத்தி நல்லா தொடச்சு கிளீனா எல்லாம் வச்சு பண்ணணும். அப்புறம் நினைவு, அதுக்கப்புறம் என்ன வருது, அது கொஞ்சம் யாராவது மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க தொட்டுட்டாங்கன்னா கோவம் வந்துடும். கோபத்துல இருந்து ஒரு மயக்க நிலையில போயிடுவோம், மயக்க நிலையில இருந்து நினைவு குழம்பிய நிலை வந்துடும், அதுல இருந்து அறிவிழப்பு, அதுல இருந்து திரும்பி நம்ம வீழ்ச்சி. நம்ம மேல போறதுக்கு தான் இப்ப பாத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருக்கோம் நம்ம மேல போறதுக்கு ஆன்மீகத்துல. ஆனா திரும்பி நம்ம இதுலயே விழுந்து, அப்புறம் என்ன பகவத்கீதா கிளாஸ்க்கு எல்லாம் போறோம், ஆனா கோவம் என்ன பிரயோஜனம், பகவத்கீதா கிளாஸ் போயிட்டு திரும்பி அதே கோவம் தானே இருக்கும்பா. இங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்ல. ஆனா அந்த மாதிரி எல்லாம் நம்ம பேரு திரும்பி எக்ஸ்ட்ரா பேர்லாம் நம்ம கேட்டுக்க வேண்டியிருக்கோம். அதனால மெதுவா மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ்ல இருந்து நம்ம நம்மளோட ஆர்வத்தை குறைத்து விடணும். லாஸ்ட் ஸ்லைடு. அர்ஜுனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணாவின் பதில்கள். இது இன்னைக்கு என்னெல்லாம் பார்த்தோம் பார்க்கணும். இதான் இரக்க குணம் அப்படி இருக்கும்போது என்னது, பகவான் என்ன சொல்ற, ரொம்ப இறக்கெல்லாம் படாதே, அவனும் இறக்கவே இல்லை, யார் இறந்து போயிருக்கான்னு சொல்லிட்டு நீ வருத்தப்படுற, அவன் இறக்கலை, ஒன்லி பாடி தான் விழுறது. அவன் அந்த ஆளுங்கிறது யாரு, நாட் த பாடி, இது சொல்லி அவுட்டர் கவரிங் தான் போடுங்க, ஒரு சட்டை போட்டுக்கிறவங்க தான் போட்டு இருப்பான். சோல் இஸ் ஆல்வேஸ் தேர். 31 இருந்து 37 வரைக்கும் என்னது, இன்பமின்மை அப்படின்னு அர்ஜுனா சொல்றதுக்கு என்ன பதில் சொல்ற, இன்பம் என்ன, உனக்கு இங்க நீ உயிர் இழந்தேனாக்கா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், வேலுலகத்தை போலாம், இல்லாட்டா ராஜ்யம் கிடைக்கும், நீ ஜெயிச்சுட்டனா ராஜ்யம் கிடைக்கும்.
அப்புறம் பாவ செயல் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றதுக்கு இவர் பதில் சொல்றேன் 33, அப்புறம் 38ல இருந்து 53. பக்தி செயல்பட பாவம் இல்லை. பக்தியோட பகவானை நினைத்துன்னு நம்ம என்ன செயல் பண்ணாலும் அதுல வந்து பாவம் புண்ணியம்னா ஒண்ணுமே பார்க்க வேண்டாம். ஜஸ்ட் கோ ஹெட். பகவான் அதனாலதான் நம்ம வாழ்நாள்லயே நம்ம பார்க்கலாம். பகவானை நினைத்து பகவான் பேர்ல பாரத்தை போட்டு பண்ணு அப்படின்னா பகவானை நினைத்து பண்ணும்போது நம்மள ரைட் ட்ராக்ல பகவானை கொண்டு போவார். அந்த மாதிரி குடும்ப பாரம்பரியம் நசிஞ்சு போயிடுமே அப்படின்னு 45, 46, அப்புறம் 30. இது வந்து நிறைய இருக்கு. வர்ண சங்கரால இங்க கொடுக்கல. ஏன்னா இட்ஸ் a big chapter, பெரிய சாப்டர். அப்ப அது வந்து இதுல இதெல்லாம் படிச்சதுனாக்கா உங்களுக்கு வரும். அடுத்த லெவல் கண்டிப்பா இதெல்லாம் நாங்க டீட்டெயிலா படிச்சு சொல்றோம். லெவல் 2ல போச்சுன்னா நிறைய இருக்கு. வர்ண சங்கரத்தை தடுத்த ஒரு முன்மாதிரியாக இருங்கள். இருமனம் சண்டை போடணுமா வேண்டாமாங்கிறது உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். பகவானை நினைத்துட்டு நம்ம போர் புரிஞ்சோம்னாக்கா கன்ஃபியூஷனே இருக்காது. அப்படியா நம்ம வந்து இன்னைக்கு இதை முடிச்சுட்டோம்.